देवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्णा ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते रूपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் 46 படிச்சிட்டு ஸ்லோகம் எத்தனை படிச்சிட்டீங்க? நீங்க சொல்லணும் இல்ல இருந்து. சாரி என்ன சொன்னீங்க? 46th ஸ்லோகம் கிரீடினம் கபினம் 42 46 46 மாதாஜி 46 ஓகே மாதாஜி ஓகே ஒரு செகண்ட் இருங்க. சோ இன்னைக்கு தான் இந்த செஷனோட லாஸ்ட் எண்டிங் ரைட்? சோ இது வரைக்கும் என்னலாம் நீங்க பார்த்து ஹரே கிருஷ்ணா கேக்குதா கேக்குதா? போன் ஆப்ஷன் கட் చేయండి. மியூட்ல பேசிக்கோங்க மத்தவங்க எல்லாம். ஹரே கிருஷ்ணா கட் చేసిగా சரி ஓகே சரி ஒரு செகண்ட் நான் வந்து ஜூம்ல ஒரு செகண்ட் உங்க பெட்ரூம் முடியுமா? கேக்குதா? இருங்க இப்ப வந்து நான் மியூட் பண்ணிடுறேன். இப்போ அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஓகே இப்போ கிளியரா? ஓகே என்னெல்லாம் பார்த்தோம்? அர்ஜுனன் வந்து அவருடைய விஸ்வரூபத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு மாதாஜி. அர்ஜுனன் வந்து அவருடைய இதெல்லாம் விஸ்வரூபத்தை பத்தி சொல்றாரு. அவர் எப்படி முதன்மையானவர், எப்படி எல்லாத்துக்கும் அவர் அசைகின்ற அசையாதது, இதுக்கெல்லாம் நீங்க எல்லாத்துக்கும் பரம புருஷங்க அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. அப்புறம் வந்து அவர் வந்து பக்தர்களுக்கு வந்து இப்ப கணவன் மனைவினா நம்ம செய்த குற்றங்களை ஒவ்வொருத்தரும் மன்னிச்சுக்கிட்டு போற மாதிரி, இந்த மாதிரி இருக்க தாய் வந்து மகனோட குற்றம் அப்படி எல்லாம் மன்னிக்கிற மாதிரி இறைவன் நம்மளுடைய குற்றங்களை பக்தர்களுக்கு மன்னித்து அந்த மாதிரி பண்றாங்க மாதாஜி. அப்புறம் வந்து சொல்றாரு அவருடைய விஸ்வரூபத்தை கண்டு அர்ஜுனன் வந்து ரொம்ப ஹாப்பி ஆறாரு. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் பயம் வந்து கொஞ்சம் பயந்து போயும் அவருடைய இருக்கிறாரு. அதனால அவர் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்றாரு, நீங்க உங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு, அதே நேரத்துல கொஞ்சம் இதா இருக்கு, நாங்கள் வந்து பழைய சுயரூப 4 கைகளான அந்த ரூபத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வரைக்கும் படிச்சிருக்கோம். சோ அர்ஜுனாவோட பிரேயர்ஸ் நம்ம பார்த்தோம் 35ல இருந்து 40ல இருந்து. என்னன்னா அர்ஜுனர் பயத்தில் என்ன சொல்றாருன்னா, இந்த இப்போ உன்னோட பேரெல்லாம் கேட்டுட்டு அந்த அசுரர்கள் எல்லாம் ஓடுறாங்க அப்படின்னு. ஆனா ஏன் ஓடுறாங்க? அவங்க ஆக்சுவலா உங்களை குபுண்டணும், ஏன்னா நீங்க தான் எல்லா காரணத்துக்கும் காரணங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அர்ஜுனர் நீங்க சொன்ன மாதிரி என்ன மன்னிச்சிடுங்க, ஏன்னா நான் உன்ன நிறைய தடவை உங்களை யாதவா கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டுருக்கேன், உன்னோட மகிமை தெரியாம நான் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு ஈக்குவலும் இல்லை, உனக்கு மேலேயும் யாரும் இல்லை அப்படின்றது தெரியும். எப்படி ஒரு தந்தை பொறுத்துக்கிறாரோ மகனை, மனைவியை எப்படி கணவன் பொறுத்துக்கிறாரோ அந்த மாதிரி ஒரு சிநேகிதனை எப்படி பொறுத்துக்கிறாரோ நீங்களும் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ 45-46 என்னன்னா அர்ஜுனர் வந்து ரொம்ப பயந்து கிருஷ்ணரை மறுபடியும் வந்து அவரோட 400 and 200 ஃபார்ம் ரிவீல் பண்ண சொல்லி சொல்றாரு. 46 பார்த்துட்டோமா பார்க்கலையா?
சாங் படிச்சீங்க மாதாஜி, சொல்லணும் ஸ்டார்ட் மாதாஜி. பண்ணணும் இல்லையா? ஓகே, 46ல இருந்து. ஸோ 46 ஸ்லோகா யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிரீடீனம் ததினம் சக்கரஹஸ்தம் இச்சாமி த்வாம் த்ரஷ்டும் அகம் ததைவ தனைவ ரூப சதுர்புஜேன சஹஸ்ரபாஹோ பவ விஸ்வமூர்த்தே. டிரான்ஸ்லேஷன்: விஸ்வரூபமே, 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவலாக கொண்டுள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அந்த சங்கு சக்கரம் அந்த ஃபார்ம்ல தான் நான் பார்க்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிக்வெஸ்ட் பண்றாரு. ஸோ அந்த ஃபார்ம் வந்து இவர் காட்ட போறாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த பாவத்துல வந்து அவர் கேட்கிறாருன்றதால கிருஷ்ணர் வந்து அந்த பாவத்துல இவருக்கு காட்ட போறாரு. இன்னும் அந்த டாபிக் வரல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவர் வந்து ஆக்சுவலா யூனிவர்சல் ஃபார்ம் வந்து நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் கோசம் தான் பார்த்தாரு அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால அவர் வந்து நிறைய விஷ்ணு ஃபார்ம்ஸ் இருக்கு, ஒன்றும் இல்லை. இப்போ வந்து யூனிவர்சல் ஃபார்ம் வந்து 1000 கைகள் 1000 இது எல்லாம் இல்லையா, அதை விட்டுட்டு எனக்கு வந்து 4 ஹேண்டட் ஃபார்ம் காட்டு, சங்கு சக்கரம் கதா பாத்திரம், இந்த காம்பினேஷன்ல மாறதுல எக்கச்சக்கம் வரும் அப்படின்றதும் பார்த்துருக்கோம். பிரம்ம சமிதாலையும் அவர் சொல்லியிருக்காரு, ராமாடி மூர்த்திஷு கலா நியமேன திஷ்ணன் நானாவதாரம் அகரோது புவனேஷு கிந்து கிருஷ்ண ஸ்வயம் சமவதோ பரமப்புமான்யோ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி அப்படின்னு. இப்போ அவர் வந்து சொல்றாரு 4 ஹேண்டட் ஃபார்ம் காட்டுன்னு. அப்கோர்ஸ் அவர் தான் கேட்டாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து நீ தான் எனக்கு வந்து என்ன காட்டணும், நீ எனக்கு விஷ்ணு ரூபம் நீ சொன்னியே 10th சாப்டர்ல. ஆனா இப்போ சொல்றாரு, பேக் ஆஃப் பண்ணிடுவாரு. அதெல்லாம் இல்ல, யார் கேட்டா, எனக்கு அந்த விஸ்வ ரூபமே வேணாம், எனக்கு வந்து உன்னோட 4 ஹேண்டட் ஃபார்ம் காட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா 47 ரைட், அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவரோட பகவான் சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா நான் வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனரே நீ தான் ஆசைப்படுற, அதாவது நம்ம இது வரைக்கும் பார்த்த 46க்கும் 47க்கும் என்னன்னா, நீ தான் ஆசைப்பட்ட, அதனாலதான் நான் உனக்கு இதை காட்டினேன். இப்போ ஏன் நீ டென்ஷன் ஆற, நீ வந்து நீ தானே கேட்ட, நீ கேட்டதால தானே நான் இதை மாத்திரம் காட்டினேன் அப்படின்னு கேட்கிறாரு. சோ இப்போ வந்து இப்போ இதுக்கு மேல வந்து ஏன் பண்றாருன்னா, அவர் குத்தி காட்டுறதுக்கு இல்ல, அவர் வந்து அவரை கொஞ்சம் காம் ஆக்கிறதுக்கு. ஸோ 47 48 என்ன ஆகுதுன்னா, அவர் எப்படி யூனிவர்சல் ஃபார்ம் வித்ட்ரா பண்றாருன்னு பார்ப்போம். அடுத்த 2 ஸ்லோகா 49 50 வந்து 4 ஹேண்டட் ஸ்லோ 4, அதாவது அந்த 4 ஆர்ம்ட் ஃபார்ம். 50 51 வந்து அந்த 2 ஆர்ம்ட் ஃபார்ம் இது வரும். 22ல இருந்து 55 என்னன்னா 2 ஆர்ம்ட் ஃபார்ம் வந்து யாரால பார்க்க முடியும், இந்த ஃபார்ம்ஸ்ல எது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது பியூரிட்டி எவ்வளவு தேவைப்படும் 2 ஹேண்டட் ஃபார்ம்ன்றதை தெரிஞ்சுக்கணும். இங்க இருந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுக்குன்னா, அவரோட க்ளோரி தெரிஞ்சது நம்மளுக்கு ஆசைதான். ஆனா நம்ம எல்லாருமே வந்து அர்ஜுனர் பரம்பரையில ஃபாலோ பண்றதால விஸ்வரூபம் தர்ஷன்ல சந்தோஷப்படுறது இல்ல. நம்ம எல்லாருக்குமே கிருஷ்ணரோட 2 ஹேண்டட் ஃபார்ம் வேணும். அப்படி எப்படி அவரோட 2 ஹேண்டட் ஃபார்ம் நம்ம அடைய முடியும் என்றதுதான் நம்மளோட டார்கெட். அததான் இப்போ சொல்லி கொடுக்க போறாரு அவரு அடுத்த ஃபியூ ஸ்லோகாஸ்ல. ஸ்ரீ பகவான் வாச்சா மயா பிரசன்னேன தவார்ஜுனேதம் ரூபம் பரம் திருஷ்யிதம் ஆத்மயோகாத் தேஜோமயம் விஸ்வம் அனந்த ஆத்யம் யன்மே த்வமன்யேன நாத்ருஷ்ட பூர்வம். ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் மாதாரி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசமிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனா வந்து அதாவது விஸ்வரூபம் யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்கணும்ன்ற ஆசையை தான் கிருஷ்ணா ஃபுல்ஃபில் பண்ணாரு. இப்போ சொல்றாரு, உன்னை தவிர யாருமே பார்த்தது இல்லைன்னு. ஆனா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன 5 தடவை அவர் காட்டுறாருன்னு. அப்கோர்ஸ் ஒரு தடவை இதுக்கு அப்புறம் வரும் வச்சுக்கோங்க. சோ இதுக்கு முன்னாடி 3 தடவை அவர் காட்டி இருக்காரு. அப்ப இங்க கிருஷ்ணர் பொய் சொல்றாரா? அத சொல்லல அவரு. கிருஷ்ணர் அவரு பொய்யெல்லாம் சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, நீ கேட்டனால உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, பட் நான் கேட்ட கேள்வி அது இல்ல. நான் என்ன கேட்டேன்னா, கிருஷ்ணர் இங்க சொல்றாரு, யாருமே இதுக்கு முன்னாடி பார்க்காத ஃபார்மை நான் காட்டுறேன் அப்படின்றாரு. பட் நான் உங்களுக்கு சொன்ன மொத்தம் 5ல இது ஒண்ணு விட்டுருங்க, அண்ட் இதுக்கு அப்புறம் வர்றது ஒண்ணு. சோ இதுக்கு முன்னாடி 3 தடவை கிருஷ்ணர் காட்டியிருக்காரு. யசோதமாய்க்கு 2 தடவை அண்ட் துரியோதனுக்கு 1 தடவை.
அப்ப இங்க சொல்றாரு உனக்கு ஒண்டிதான் காட்டுறேன் அப்படின்றாரு. யாருமே இதை பார்த்தது இல்லை இதுக்கு முன்னாடின்னு. ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா மாதாஜி அர்ஜுனருக்கு காட்டும்போது அவர் ஃபுல்லா காமிக்கிறாங்க. யசோதா அம்மாக்கு காமிக்கிறது போதெல்லாம் கொஞ்சமா வாயில காமிக்கிறாங்கல்ல மாதாஜி, அவ்வளவுதானே மாதாஜி. யார் சொன்னாங்க? பர்ஃபெக்ட் ஆன்சர். யார் சொன்னாங்க? நிவேதிதா மாதாஜி. அஹ், நிவேதிதா நிவேதிதா மாதாஜி. மாதாஜி. நிவேதிதா, வெரி பியூட்டிஃபுல் ஆன்சர். இங்கதான் அவர் ஃபுல்லா காட்டுறாரு அர்ஜுனருக்கு. மத்தவங்களுக்கு எல்லாம் காட்டுறச்சே வந்து அவர் வந்து ட்ரெய்லர் டீசர் தான் காட்டுறாரு. சோ அதுதான் ஆக்சுவல் ஆன்சர். சோ அதனால அவர் சொல்றாரு இந்த மாதிரி ஃபார்ம் நான் யாரையுமே காட்டுறது இல்ல. த்ரீ த்ரீ டைம்ஸ் இல்ல, என்ன சொல்றது, 3 லோகம் ஒண்டி இல்லாம 3 நேரம் காலம், அதாவது பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் காட்டுறதும் அதுதான். அதனால என்ன சொல்றாரு, என்னோட இன்டர்னல் பொட்டன்சி நாளை யோக மாயானால இது வந்து நார்மலான அவங்களுக்கு தெரியாது. ஓகே, அதனால என்னோட ஆசை என்னன்னா, யாருமே இதை பார்த்தது இல்ல, அதாவது உன் ஆசைனால நான் உனக்கு அதை காட்டுறேன். ஏன்னா இது வந்து என்னோட யோக மாயானால கவர் ஆயிருக்கு. உனக்கு இது இஷ்டப்பட்டதால நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் டிவோட்டிஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம அதாவது எல்லாருமே நம்ம பியூர் டிவோட்டிஸ் இல்ல, பட் அட்லீஸ்ட் பியூர் டிவோட்டிஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஃபார்ம் வந்து அர்ஜுனர் காட்டினது கிருஷ்ணர் மர்சினால அப்படின்னு தெரியும். இது ஒண்டி இல்லாம சொர்க்கத்துல இருக்கிறவங்களாலையும் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா சொர்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படினாலும் திவ்ய திருஷ்டி. இப்போ நான் உங்ககிட்ட கேட்ட கேள்வி கிளாஸ் மார்னிங்ல, பூலோகத்தை அதாவது எர்த்ல வந்து நம்பர் ஆஃப் டிவோட்டீஸ் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லுங்க. பூமியில எத்தனை பேர் வந்து டிவோட்டீஸ் 100ல? About 76 மாதாஜி. டிவோட்டி 76% இல்ல, கிருஷ்ணர்ல இருக்கிற பொட்டன்சியல 78. அது சொல்ல மொத்தம் 100ல எத்தனை பேர் டிவோட்டீஸ் இருப்பாங்க? ரேர்லி 20-25 மேல இருக்க மாட்டாங்க மாதாஜி. 20-25 மேல இருக்க மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆக்சுவலா பார்த்தா 99% நான் டிவோட்டீஸ், 1% தான் டிவோட்டீஸ். ஓகே, இது எனக்கே ஷாக். இது நாமனிஷ்ட பிரபு தான் சொன்னார். இன்ஃபேக்ட் இதோட பர்டிகுலர் டிஸ்கிரிப்ஷன் வந்து ஐ திங்க் இட் இஸ் தேர் இன் நெக்டர் ஆஃப் டிவோஷன் வேர் 99.6 என்னமோ நான் டிவோட்டீஸ் இருந்தாங்க. அப்பனா எவ்வளவு கொஞ்சோண்டு டிவோட்டீஸ் அப்படின்னு. இப்போ நான் உங்களை இன்னொரு கேள்வி கேட்க போறேன். தேவலோகத்துல எத்தனை பெர்சன்டேஜ் டிவோட்டீஸ்? எல்லாருமே டிவோட்டிஸ் மாதாஜி. வெரி நைஸ். சரி, தேவலோகம். தேவலோகம் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே டிவோட்டீஸ். அதனால அவங்களுக்கு ஆல்ரெடி டிவைன் ஐட்ஸ் தான் இருக்கு. அதனால அவங்களால பார்க்க முடியும். அதனால அவர் என்ன சொல்றாரு இந்த 47ல என்னன்னா, என்னோட மாயனால நான் வந்து சந்தோஷமா உனக்கு காட்டிட்டு இருக்கேன். ரைட், இந்த யூனிவர்சல் ஃபார்ம் வந்து பௌதிகத்துல இருக்கிற எல்லாத்தையுமே கவர் பண்ணும், யாருமே பார்க்கல அப்படின்னு. எதனால காட்டினாருன்னா, அவருக்கு அர்ஜுனர் மேல அவ்வளோ பிரியம். அது வந்து ஏன்னா இது வந்து எப்படி இருக்குன்னா ஜெகத் ஜோதி, இன்ஃபைனைட்னா ஆரம்பம் இல்ல, மத்தியம் இல்ல, முடிவில்லை. யாரு அர்ஜுனர் தவிர வேற யாருக்குமே அவ்வளோ அவர் காட்ட விரும்பல. இப்ப நம்ம கூட ஒரு சீக்ரெட் நம்மளை பத்தி சொல்லணும்னா மத்தவங்களுக்கும் சொல்லுவோம். ஆனா நம்ம அது ரொம்ப சின்னதா சொல்லுவோம். ரைட், ஏதாவது என்னன்னா அவ்வளவுதான். நம்ம க்ளோஸ் ஆனா நம்ம வந்து அப்படியே ஒரு மெகா ஸ்டோரி மாதிரி சொல்லுவோம். கிருஷ்ணா வந்து என்ன பண்றாருன்னா, அர்ஜுனரோட ஆசையை வந்து அந்த யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்கணும்ன்ற ஆசையை நிறைவேற்றுறாரு. கிருஷ்ணா வந்து எப்படின்னா வைதூரிய கல் மாதிரி. அவருக்கு வந்து எந்த ஃபார்ம் நம்ம ஆசைப்படுறோமோ அந்த ஃபார்ம் அவரால் காட்ட முடியும். அதனால தேவர்களும் இதுக்கு முன்னாடி பார்க்கல, ஃபர்ஸ்ட் அர்ஜுனர் காட்டுறாரு. அண்ட் லார்ட் கிருஷ்ணரோட டிவோட்டிஸா இருக்கிற எல்லாராலையும் இந்த யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்க முடியுது. அதனால அவர் சொல்றாரு இது வந்து உன்னோட டிவோஷன்னால பார்க்க முடியுது. ஏன் இதை ஹைலைட் பண்றோம்னா, யூனிவர்சல் ஃபார்ம் கூட அவ்வளவு ஈஸி இல்ல பாக்குறது. புக்கு படிச்சு வேதங்கள் படிச்சு பண்ணா யூனிவர்சல் ஃபார்ம் பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்ல முடியாது. யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்கறதுக்கும் ரைட் ரூபம் பார்க்கறதுக்கும் கொஞ்சம் பக்தி தேவை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ ஈஸி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பக்தி வினோத டாக்கூர் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பிரபுபாத்தும் சொல்வாரு, பட் மெயினா இதை கிளியரா சொல்றாங்க அப்படின்றது தெரியும். மாதவாச்சாரியா என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனரை கன்சோல் பண்றாங்க. ஏன்னா அவர் சோகத்துல இருக்காரு. இதை பார்த்து ஒரு டென்ஷன் ஆயிட்டதால அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு, நீ பயப்பட தேவையே இல்லை. ரைட், இந்த அன்லிமிட்டெட் ஃபார்ம் விஸ்வரூபம் வந்து டிவைன் யூனிவர்சல் ஃபார்ம் தவிர இது வந்து இது என்னோட யோகமாயானால தான் தவிர நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் கன்சோல் பண்றாரு. இப்ப வந்து இந்த வேர்ஸ்ல அதாவது 48ல வந்து ஏன் இந்த யூனிவர்சல் ஃபார்ம் தான் கோல் ஆஃப் லைஃப் அப்படின்னு ஏன் சொல்றாரு, எதுக்கோசம் சொல்றாருன்றதை நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ யாராவது படிங்க 48 ஸ்லோகம். அண்ட் படிக்கட்டுமா மாதாஜி? நான் படிக்கட்டுமா? ந வேத யஜ்ஞாத்யனா ந தானைர் ந ச கிரியாவிர் ந தபோர் உக்ரைः ஏவம் ரூபः சக்யஹம் நருலோகே திரஷ்டும் த்வத் அன்யேன குரு பிரவீர. குரு வம்சத்தில் வீரர்களில் சிறந்தவனே,
எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த ரூபத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்வாத்தியாயன்றது வேத யக்னா, வேதங்களை படிச்சு பண்ற சாக்ரிஃபைசஸ். வேதங்களை படிக்கிறதே ரைட். அப்புறம் வந்து அத்தியாயனா யக்னா, அது வந்து வேதிக் படிக்கிறது, லைக் ஜஸ்ட் எஜுகேஷன். வேத யக்னான்றது வேதங்களை படிச்சு பண்ற சாக்ரிஃபைஸ். இப்போ தானம்னா எல்லாருக்குமே தெரியும், ரைட்? சேரிட்டி. அப்புறம் கிரியான்றது வந்து நல்ல ஆக்டிவிட்டிஸ், நம்ம ஹாஸ்பிட்டல் கட்டுறது, அன்னதானம் பண்றது எல்லாம். இது வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் கர்மிகள் அப்படின்றோம். ஏன் மாதாஜி கர்மிகள்னா, கர்மிகள் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். உன் கர்மம் அப்படின்றது தப்பான வீடு. கர்மம்ன்றது ஆக்ஷன். கர்மம்னா என்ன அர்த்தம்? ஒரு செயல், வேதங்களில் சொல்லும் செயல்களை செய்யறவங்க இதெல்லாம் பண்றாங்க. இன்னொரு கேட்டகரி என்ன? பிரம்மஜோதி தான் டாப் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரைட்? இவங்க எல்லாராலையும் யூனிவர்சல் ஃபார்மை பார்க்க முடியும், ஏன்னா இவங்களுக்கு பக்தி இருக்கு. ஆனா யாரால பார்க்க முடியாது நீங்க சொல்லுங்க? இல்லாதவாள்கிட்ட அசுரர்கள்ட்ட எல்லாம் பார்க்க முடியாது. பக்தி இல்லாதவங்கள் கிட்ட பார்க்க முடியாது அப்படின்னு ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராட்சசர்களுக்கு பக்தி இருக்கு, ஆனா அவரையும் கிருஷ்ணரையும் பீட் பண்ணணும்னு. அசுரர்களுக்கு பக்தி இருக்காது. சோ அவங்க ராட்சசர்கள் எல்லாம் வந்து மோட் ஆஃப் பேஷன். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ராவணன் எக்கச்சக்க பக்தியில இருப்பாரு. ஹிரண்யகசிபுவும் பயங்கர டைரக்ட் டிஸ்டர்பன்ஸ். யாரு ஹிரண்யகசிபு? ரைட், கஷ்யப முனியோட மகன். அதனால அவர் வந்து ரொம்ப ரொம்ப எலிவேட்டடா தான் இருப்பாரு அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஆனா புத்தி வந்து மங்கிடுச்சு. ஆனா மோட் ஆஃப் பேஷன், ரைட்? இப்போ ஏத்திஸ்ட் எடுத்தீங்கன்னா அவங்க வந்து என்னன்னா, அவங்க விஷ்ணுவையே நம்ப மாட்டாங்க, இம்பர்சனல் ஃபார்மையும் நம்ப மாட்டாங்க. அதனால அவங்களால பார்க்கவே முடியாது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ப்ராக்டிக்கலா என்னன்னா, இந்த எதுக்கோசரம் இதை எடுக்க சொல்லி அவர் ஆசைப்பட்டார் அர்ஜுனானா, எந்த சூடோ இன்கார்னேஷன்ஸ், இந்த ஃப்ராடு வேலை பண்றவங்க எல்லாம் பண்ண முடியாது. இப்போ என்ன வரும் அப்படின்னா, நம்ம கேட்கலாம் யூனிவர்சல் பார்க்க முடியுமா அப்படின்னு. இப்போ அதே மாதிரி மத்தவங்களும் கேட்பாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, கிருஷ்ணரை வந்து அட்லீஸ்ட் இப்போ என் முன்னாடி வந்து எனக்கு விஸ்வரூபம் காட்ட சொல்லு அப்படின்னு யாராவது நம்மள கேட்டாங்கன்னா கண்டிப்பா காட்டுவாரு. பட் ஃபர்ஸ்ட் நீங்க டிவோட்டி ஆகுங்க, அதுக்கப்புறம் நம்ம காடை பார்க்கலாம், யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்கலாம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, ஃப்ராடு ஆளுங்களை வந்து நம்ம யூனிவர்சல் ஃபார்ம் காட்ட சொல்லணும். அப்போ மத்தவங்க நம்மளையும் வந்து கேட்பாங்க. அப்போ வந்து என்ன சொன்னோம், கண்டிப்பா பகவத்கீதா ஃபர்ஸ்ட் படிச்சு முடிங்க, அப்புறமா நம்ம பேசலாம். அதை படிச்சாங்க அண்டர் குரு அண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்க பக்தி லைன்ல வந்துடுவாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இதுக்கு முன்னாடி வந்து யாராலையுமே எந்த இது பண்ணாலும் இந்த லெவல் ரீச் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. சோ இது வந்து சொன்னது வந்து இந்த டிரான்ஸ்லேஷன் ஸ்ரீலா பிரபுபாத் கொடுத்திருக்காரு. அப்பனா யாரால பார்க்க முடியும்னா, தெய்வீக கண்கள், டிவைன் விஷன் இருக்கிறது. அது வந்து தேவர்களுக்கு ஒண்டிதான் இருக்கு. ஏன்னா தேவர்கள் எல்லாம் வந்து டிவோட்டிஸ் ஆஃப் லார்ட். இப்போ வேத யக்னா, அதாவது யக்ன தியாயா அப்படின்றது வந்து ஸ்டடி, ஸ்வாத்தியாயா அப்படின்ற வார்த்தையும் ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப வந்து வேதங்கள்ன்றது வந்து மெயினா எந்த வேதங்களை குறிக்கிறது? 4 வேதம் மாதாஜி. எஸ். அண்ட் 18 புராணா, உபனிஷத் அண்ட் வேதாந்த சூத்ரா. வேதாந்த சூத்ராவோட இன்னொரு பேர் பிரம்மசூத்ரா. இதெல்லாம் வந்து வீட்டுல கூட படிக்கலாம், ரைட்? ஸோ இதனால வந்து இதெல்லாம், அதாவது மீமாம்ச சூத்ரா வந்து சாக்ரிஃபைஸ் எப்படி பண்ணணும், அதாவது கர்ம மீமாம்சா சூத்ரா அப்படின்வாங்க. இது ஜெய்மினி எழுதினது. இது வந்து கர்மங்கள் எப்படி பண்ணணும்னு எழுதின புக்கு. இதெல்லாம் பார்த்து பண்ணாலும் நம்மளால ஸ்டில் ஸ்கோப் இருக்கு. எப்படின்னா பக்தி கொஞ்சம், இது ஒண்டி பண்ணா வராது, இது ஒரு ப்ராசஸ் மாதிரி. இதோட கொஞ்சோண்டு பக்தி தானம் இருந்தாலும் தனியா இருந்துச்சுன்னா, தானம் வந்து யாரு கரெக்டான ஆளுக்கு தான் பண்ணணும். ஒரு பிராமணரோ வைஷ்யாக்கோ தான், வைஷ்யா இல்ல வைஷ்ணவருக்கும் தான் தானம் பண்ணணும். அது இல்லாம மாதாஜி நான் நிறைய தானம் பண்ணேன் பிச்சைக்காரனுக்கு, எதுக்கு பண்ண? அவன் குடிக்கிறதுக்கு இல்ல. கிரியா அப்படின்னா பயஸ் ஆக்டிவிட்டிஸ், ரைட்? இவங்க எல்லாருமே நீங்க கேட்டிருக்கோம். அக்னிஹோத்ரா சாக்ரிஃபைசஸ் எல்லாம் நிறைய இருக்கும். லக்ஷ்மி பேர்ல பண்றது, நெருப்பு முன்னாடி பண்றது எல்லாம், இதெல்லாம் வந்து ஒன்னொன்னு ஒரு டியூட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணா இது உண்டி பண்ணா பத்தாது. மத்த ஆர்டினரி ஃபேக் ஆளுங்கெல்லாம் ஃபால்ஸ் இன்கரேஷன், ஹாஹா பாபா எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஆர்டினரி ஹியூமன் பீயிங் அவங்களால பண்ண முடியாது. அதனால எப்படி நம்மளால டிஸ்டிங்விஷ் பண்ண முடியாதுன்னா, பகவத்கீதா நம்மள ஹெல்ப் பண்றது, யார் பியோர் யார் டிவோட்டின்னு டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு. ஸோ அந்த யூனிவர்சல் ஃபார்ம் நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஏன்னா ஒன்லி பியோர் டிவோட்டிஸால பார்க்க முடியும், ரைட்? அது ஒண்டி கிளியர். யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்கணும்னா பியோர் டிவோட்டியா தான் இருந்திருக்கணும். ஆனா இன்னொரு வருஷனும் அவங்க சொல்லுவாங்க என்னன்னா, நான் பார்த்திருக்கேன், நீ பார்க்க முடியாது, ஏன்னா நீ வந்து பியோர் டிவோட்டி இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கவுண்டர் பண்ணுவாங்க.
ஆனா டிவோட்டிஸ் யாருமே ஃபால்ஸ் இன்கார்டினேஷன் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் நான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னா, பகவத்கீதால நம்ம பேச்சு திறமை இருந்தா எப்படி வேணா திருத்தலாம் அவங்க. இப்ப நாங்க பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப படிச்சாதான் நம்மளுக்கு வந்து பக்தி வரணும்னு இல்லை அப்படின்னு சொன்னோம்னா பசங்க என்ன சொல்லுவாங்க, அதுக்குதான் நான் படிக்கிறதே இல்லை சொல்லுவாங்களா இல்லையா. நிறைய புக்ஸ் படிக்கணும்னு தேவையில்லை பக்தி கொடுக்கறதுக்கு, அதனாலதான் நான் புக்ஸே படிக்கிறது இல்லை. அது இல்ல அதோட அர்த்தம். அது ஒண்டி படிச்சா பக்தி வரும்ன்றது இல்ல. ஆனா அது படிச்சா பக்தி வராதுன்றதும் இல்ல. நம்ம படிக்கணும். ஸ்ரவணம் தான் இம்பார்ட்டன்ட், ரைட்? ஸ்ரவணம் அண்ட் வாப்பு சேவை என்னும், அதாவது நம்மளோட குருவை பத்தி. அதுக்கு அர்த்தம் வந்து படிச்சா மாத்திரம் பக்தி வரும்ன்றது இல்லைன்றதா தவிர, படிச்சா பக்தி வராதான். நிறைய பேர் பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஒரு பெரிய லீடர் வந்து டீ வித்தான், அதுதான் நானும் நினைக்கிறேன். டீ வித்தான், டீ விற்கிறவன் எல்லாம் லீடர் ஆக முடியாது. யாரோ ஒரு லீடர் டீ வித்தாங்கன்றது ஒரு உதாரணம். அதை நம்ம வந்து செயல்படுத்த முடியாது. பட் ஏன்னா இவங்க சொல்றதுக்கோசரம் சொல்றேன், இந்த மாதிரி எப்படி நம்ம டிஸ்டிங்விஷ் பண்ணோம்னா, இந்த ஃபால்ஸ் இன்கார்னேஷன்ஸ் எல்லாம் இந்த டிவோட்டிஸ் வந்து எடுக்கவே மாட்டாங்க. பக்தர்களுக்கு ஒண்டிதான் கிருஷ்ணரை பார்க்க எம்பவர்மெண்ட் இருக்கு. அவர் அதனாலதான் சொல்றாரு, பக்தா நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சொல்றாரு, ஏன் பகவத்கீதா சொல்லி கொடுக்குறேன். சயே வாயமயா தேதிய யோக புரோக்த புராதன பக்தோ சிமே சகா சேதி ரகசியமே உத்தமன். நீ பக்தரும் சரி என்னோட ஃப்ரெண்டும் சரி ரெண்டுமே அப்படின்னு. பக்தி இல்லைன்னா எந்த விதம் இப்ப படிச்சது எதுவுமே யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்க முடியாதுன்றது நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, எந்த ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி இருந்தா உண்மை இருந்தாலும் ஹரிச்சந்திரனா இருந்தா கூட பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து மெயினா என்னன்னா ஹானஸ்டி வித் ஸ்பிரிச்சுவாலிட்டி இருந்தாதான் பண்ண முடியும், இல்லைன்னா வராது. அது ஏன்னா ஹானஸ்டி அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டியோட கிருஷ்ணரோட மர்சி வேணும். மர்சி இருந்தாதான் முடியும், வெறும் நாலேஜ் இருந்தா முடியாது. அதனால ஐ எம் விசிபிள் டு யூ, ஏன்னா உங்களுக்கு டிவோஷன் இருக்கிறதால அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகுது, கிருஷ்ணர் வந்து இவர் டென்ஷன் ஆயிடுவாரு. ஏன் என்னை பத்தி புரிஞ்சிக்கவே மாட்டேன்ற, எதுக்கு நீ இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு லெக்சர் கொடுக்குற, இதை பார்த்தா எனக்கு நடுங்குது, எனக்கு வலிக்குது, நான் மயங்கே ஊந்துட போறேன் அப்படின்னு இவர் ஆரம்பிச்சிட்டாரு. மறுபடியும் நம்ம அர்ஜுனர் மறுபடியும் வந்து என்ன பண்றாருன்னா, நான் மறுபடியும் உன்னை கும்பிடுறேன், கிட்ட கும்பிடுறேன், தூரமா கும்பிடுறேன், ஆனா நான் மறுபடியும் இந்த ஃபார்ம் வேணும்னு நான் கேட்கவே மாட்டேன். என்ன மன்னிச்சிடு, எனக்கு வந்து நார்மல் உன்னோட சந்தமாமா ஃபேஸ்ல இருக்கிற ஃபார்மை காட்டு, எனக்கு இது வேணவே வேணாப்பா, ஒரு பெரிய கும்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பாத்தீங்கன்னா நம்மளும் பண்ணுவோம் இல்ல, உனக்கு கோவம் வரும், அப்பா காட்டுப்பா உன் கோவத்தை எனக்கு காட்டு, என்னதான் கேட்பேன், அவங்க பேசினப்பா தெரியாம கேட்டப்பா ஆளை விடு சொல்லியிருக்கோமா இல்லையா? அதே ஃபீலிங் தான் இப்ப அர்ஜுனர் இருக்கு. இப்ப நம்ம நிறைய தடவை நினைப்போம், கேட்டது இவரு மறுபடியும் இவரையும் பேக் ஆஃப் பண்றாரு. அதுதான் அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணர் சொல்றாரு, கேட்டதே நீ தான்றா, நீ கேட்டதுதான்டா நான் காட்டினேன்னு. அதுக்குதான் கிருஷ்ணர் சொல்றாரு, ஆளை விடு, எங்க வேணா நான் கும்பிடுறேன்ப்பா, என்னைய விட்டுரு அப்படின்றாரு. சரியா? சோ விட்டுடு அப்படின்னு சொன்னதுக்கு கிருஷ்ணர் என்ன கொடுக்குறாரு, அவர் எப்படி காம் பண்றாருன்னு அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கவா மாதாஜி? வேற யாரும் படிக்கிறாங்களா? படிச்சிருங்க. மாதே யதா மாச்ச விமூடா பாவோ த்ரிட்வா ரூபம் கோரம் யித்ரோ மமேதம் ஏபே தேவி பிரீதமான புனஸ்த்வம் தத்யேவ மே ரூபம் இதம் பரஸ்வய. எனது இந்த கோரமான உருவத்தைக் கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனத்துடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த லெட் தி விஷன் பி ஓவர் அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த பயமான ஃபார்ம் வந்து எனக்கு வேண்டவே வேண்டாம், இதை முடிச்சிடு அப்படின்னு சொன்னாலே கிருஷ்ணர் ஆன்சர் பண்றாரு. இந்த ஃபார்ம் வந்து உன்னை டிஸ்டர்ப் ஆச்சுன்னா இது இனிமே நீ பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் ஏன் ஆக்சுவலா அந்த யூனிவர்சல் ஃபார்ம் அர்ஜுனர் காட்டுறாரு? அர்ஜுனர் முன்னாடியே கிருஷ்ணருக்கு தெரியும் இல்ல அர்ஜுனர் பயப்பட போறாரு, அவருக்கு முன்னாடி தெரியும். அப்ப ஏன் அர்ஜுனரை பயமுறுத்தவா? இல்ல அவர் சாமின்னு காட்டிக்கிறதுக்கா? மாதாஜி அவர் வந்து அவரோட சொந்தக்காரர்கள் எல்லாம் அழிக்கிறதுக்கு பயன்படுறாருல்ல, அதுக்காக வேண்டி இவர் காமிக்கிறாரு. பர்ஃபெக்ட் சித்திரேகா மாதாஜி. இன்னர் எக்ஸ்டர்னல் ரீசன்ஸ் தான் அர்ஜுனர் கேட்டு இவர் காமிக்கிற மாதிரி இருக்கே தவிர, உண்மையா பாத்தீங்கன்னா அவர் ஏன் காட்டுறாருன்னா, அந்த பீஷ்மா துரோணா இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் கொன்னுட்டேன், நீ வெறும் நிமித்த மாத்திரமே அப்படின்னு. இது ஏன்னா அர்ஜுனர் வந்து டிவோட்டினால அவன் பிரசாந்தமா இருக்கணும். இல்லைன்னா பாத்தீங்கன்னா அவர் டிவோட்டினாலதான் அவர் இதை பார்த்து பயப்படுறாரு. நம்ம பாக்குறோம், இதுவே வந்து
எதுக்கோசரம் ஓகே. இப்போ நெக்ஸ்ட் கேள்விக்கு முன்னாடி வந்து இந்த சீன் வந்து அர்ஜுனர் வந்து அவர் டிவோட்டினாலதான் அவர் எப்பவுமே பிரசாந்தமா இருக்காரு. அவரால் இந்த மாதிரி ஹாரபிளா அச்சுக்கு முச்சுக்கு நான் இவங்க எல்லாம் வாய்க்குள்ள போய் கிருஷ்ணர் கடிக்கிறத பார்க்க முடியல. இப்போ ஏன் அவர் வந்து பீஷ்மர் துரோணாவை கொலை பண்ணணும்னு நினைக்கிறாரு கிருஷ்ணர், அழிக்கணும்னு ஏன் நினைக்கிறாரு? அவங்க அதர்மத்துக்கு பக்கத்து அவங்க ஹெல்ப் பண்றதுனால மாத்தாஜி. பர்டிகுலர்லி என்ன இன்சிடென்ட்? அவங்க வந்து திரௌபதிய கேவலப்படுத்துவது அமைதியா இருந்துட்டு பர்ஃபெக்ட். திரௌபதிய வந்து இப்படி பண்றச்சே அமைதியா இருந்ததால தாங்க முடியலன்னு. அதனால இது ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து ஏன் ஓகே பர்ஃபெக்ட் இது. இப்போ ஏன் டிவோட்டிஸ்க்கு வந்து யூனிவர்சல் ஃபார்ம் வேண்டாம், பிடிக்கல பார்க்க அப்படின்றாங்க? அழகா தானே இருக்கு. நான் பெங்களூர் எப்பமோ போயிருந்தேன், எனக்கு ஞாபகம் இல்லை எக்ஸாக்டா, பட் ஒரு இடத்துல கோயில்ல ஆனா என்னோட ரியலைசேஷன் அனாவசியமா ட்ரீம்ஸ் எல்லாம் வந்துருச்சு மாதாஜி. அவர் கிருஷ்ணர் எல்லாம் துப்பின்னு போற மாதிரியும் எல்லாரையும் எக்கச்சக்க உலகத்துல இருக்கவெல்லாம் மடிஞ்சு போற மாதிரி அதெல்லாம் கனவு அதுவும் வருது. கிருஷ்ணர் தானே மாதாஜி. நரசிம்மரை பார்க்கணும், நரசிம்மரும் பிடிச்சி இருக்கிறாரு. நரசிம்மரை பார்த்து பயப்படுறது இல்லை, ஏன் யூனிவர்சல் ஃபார்ம் பார்த்து பயப்படணும்? நரசிம்மர்ட்ட ஒரு கருணையும் இருக்கே மாதாஜி. அப்ப யூனிவர்சல் அவர் ஃபார்ம் பிரகலாத தட்டில் கொடுக்கற பார்த்தபோது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்ப யூனிவர்சல் ஃபார்ம்ல கிருஷ்ணர் கருணை இல்லைன்னு சொல்றீங்களா? கருணை இருக்கு, ஆனா இல்ல நரசிம்மருக்கு ஒரே இல்ல தலைதான் அந்த மாதாஜி, கால இவருக்கு ரூபத்தை ஆயிரக்கணக்கான இல்ல, இல்ல, லட்சக்கணக்கான சொல்லட்டும். தலைகள் கைகள் மாதாஜி. எஸ், அவரோட அந்த கால ரூபத்தை எக்ஸ்பிளைன் பண்ணீங்கல்ல, அதுல வந்துட்டு இல்ல அவருக்கு கருணையே இல்ல. அது உங்க வருஷன். எஸ் சேது மாதாஜி என்ன மாதாஜி? சொல்லிட்டு இருந்தீங்களே, கம்ப்ளீட் பண்ணுங்க. இல்ல நான் சொல்ல கீதா மாதாஜி ஓ சொல்றேன். சாரி, கீதா மாதாஜி. எஸ் மாதாஜி அவருக்கு வந்து நரசிம்மக்கு ஒரே தலை மட்டும்தான் இருக்கு மாதாஜி, கை தான் 2 இருக்கும். பட் இவருக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான தலைகள், ஆயிரக்கணக்கான கைகள், வயிறுகள், வாய்கள், எதை பார்த்தோம் எங்க ஆரம்பிச்சோம் எங்க முடிச்சோன்ற தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு நமக்கு இந்த கூஸ் புரும் சொல்லுவோம் அந்த மாதிரி ஆயிடும். பயப்படுறோம், பயம் வரும் மாதாஜி. அதுதான் பேசிக்கலி மாதாஜி. மத்தவங்க எல்லாம் பயப்படல. இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனர் தான் பயப்பட்டாரு. இப்போ யுதிஷ்டர் பார்த்தாரு, தேவர்கள் பார்த்தாங்க, அவங்க யாருமே பயப்படல. ஓகே, சோ டெக்னிக்கலி டிவோட்டிஸ்க்கு யூனிவர்சல் ஃபார்ம் பார்த்தா பயம் இல்ல. பட் என்ன ப்ராப்ளம்னா அவங்க வந்து 2 விதத்துல தான் கிருஷ்ணரை பார்க்க விரும்புவாங்க. ஒண்ணு மரியாதை, எல்லாருமே. அது வைகுண்டா பாத்தீங்கன்னா 4 ஹேண்டட் ஃபார்ம் ஆஃப் விஷ்ணுவை ராமானுஜாச்சாரியா சம்பிரதாயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அடியேன் மரியாதை ஃபார்ம்ல. நம்ம எல்லாம் கோலோகா விருந்தாவன் டார்கெட் பண்ணுவோம், மாதவாச்சாரியா சம்பிரதாயம், அங்க நம்ம வந்து பிரேமை. இந்த 2 தான் டிவோட்டிஸ் காசு, 2மே லவ் தான், 2மே பியூர் தான். இந்த 2 தான் அவங்களுக்கு விருப்பம். இதை தவிர இந்த விஸ்வரூபம் எல்லாம் வேணாம், ஏன்னா அவங்களால ரெசிப்ரோகேட் பண்ண முடியாது. யாராவது வந்து விஸ்வரூபத்துக்கு பிரசாதம் பண்ண முடியுமா? முடியாது. ட்ரெஸ் வாங்க முடியுமா? சரி, பூவாவது வாங்க. ஒரே ஒரு பூ எல்லா விஸ்வரூபத்துல இருக்கிற ஒரு தலைக்கு வைக்கணும்னா அதாவது முடியுமா? முடியாது. சோ அதனால நம்மளால ரெசிப்ரோகேட் முடியாதுன்றதாலதான் அவர் அச்சரூபம் எடுக்கிறாரு. அதனால அவர் ஏன் சொல்றாருன்னா, நீ இதை பார்த்து நீ பயந்து போயிட்டு இருக்க, நான் இதை முடிச்சிடுறேன், இப்போ என் டிவோட்டிஸ் மறுபடியும் ஃப்ரீ ஆயிடுவாங்க, அதனால நீ பிரசாந்தமா இருடா கண்ணா அப்படின்னு சொல்லி அர்ஜுனரை சாந்தப்படுத்தினாரு. ஏன் அவர் காட்டினாருன்னா, அப்பந்தான் அர்ஜுனர் வந்து வில்லே எடுப்பாரு. டேய், நான் ஆல்ரெடி கொன்னுட்டேன்டா, நீ வெறும் உனக்கு பேர் தான், நேம் சாங் சுச்சுவி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. நீ ஆல்ரெடி நான் வந்து உனக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டேன், நீ சும்மா வந்து ஒரு சிக்னேச்சர் போட்டா. நித்யானந்தா பிரபு சொல்வாராம், உனக்கு வந்து பக்தி கேரண்டி, நீ கிருஷ்ணா அப்படின்னே நான் வந்துட்டேன், விண்டோ நீ திறந்து கொஞ்சோண்டு இடம் கொடுத்தா கூட நான் உள்ள வந்துடுவேன், நீ ஜஸ்ட் ஒரு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி போறோம் அப்படின்னு. அதேதான் இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, நான் ஆல்ரெடி முடிச்சுட்டேன், நீ சும்மா ஜுஜுஜு சொல்லுவோம் இல்ல, ஜுஜுபிக்கு அதுக்குதான் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கோசரம் அதை காட்டுறாரு. அதனால நீ பயப்பட வேண்டாம், நீ வந்து எந்த விதமான டென்ஷனும் வேணாம், அதனால பிரசாந்தமா இரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து ஏன் அர்ஜுனர் வந்து பயப்படுறாரு இல்லையா? அதாவது எதுக்குன்னா, அவன் அந்த தாத்தாவை கொலை பண்றதை பார்த்ததாலதான் அவன் பயப்படுறாரு அப்படின்னு ஷிலா பிரபாத் சொல்றாரு. தாத்தா வண்டியில நிறைய பேர், ஏன்னா ஜென்ரலா வந்து டிவோட்டிஸ் வந்து வெரி பீஸ்ஃபுல், அதனால அவர் அதை பத்தி விரும்பல அப்படின்னு. 11.5 50 டக்குன்னு யாராவது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே படிங்க மாதாஜி, படிங்க. கீதா மாதாஜி படிங்க, நான் நிறைய வாட்டி படிச்சுட்டேன். சஞ்சயோவாச்ச இத்தயர்ஜுனம் வாசுதேவஸ்ததோத்வாக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயாம் ஆச பூயः அஸ்வாசாயம் ஆசத் சா பீதம் ஏனம் பூத்வா புனக சௌமிய பபூர் மகாத்மா. மீனி படித்த மாதாஜி. திருதராஷ்டிரன் சஞ்சயின் கூறினான், புருஷோத்தரமான முழுமுத கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனன் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி
அச்சமுட்டு இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். ஸோ கிருஷ்ணா வந்து ஸ்ரீலா பிரபாத் எக்ஸ்பிளைன் பண்றாரு என்னன்னா, அவரு வாசுதேவா ஃபார்ம் இதுக்கு முன்னாடி எப்போ இந்த மாதிரி காட்டினாரு அவர் 4 ஹேண்டு 2 ஹேண்டு? அந்த சிறையில் இருக்கும்போது மாதாஜி. பர்ஃபெக்ட். ஜெயில இருக்கச்சே 4 ஹேண்டட் ஃபார்ம் தேவகிக்கும் வாசுதேவருக்கும் காட்டினாரு, வசுதேவருக்கும். அதுக்கப்புறம் அவர் 2 ஹேண்டட் ஃபார்முக்கு காட்டுறாரு அப்படின்னு. ராமானுஜாச்சாரியா என்ன சொல்றாருன்னா, சிசுபாலுக்கும் இந்த 4 ஹேண்டட் ஃபார்ம் காட்டுறாரு. எப்போன்னு ஞாபகம் இருக்கா? பிறந்ததுக்கு அப்புறம் யாருமே அசையாம இருக்கும்போது இவர் போய் காமிக்கிறாருல்ல. கரெக்ட். ஏன்னா சிசுபால் வந்து அந்த 4 ஹேண்டட் ஃபார்ம் இருக்கிறவனாலதான் சிசுபாலை தொட முடியும்னா சிசுபால் பிறக்கச்சையும் 4 ஹேண்ட்ல ஏதோ பிறக்கிறாரு. அதனால அவர் சொல்றாரு இந்த மாதிரி சிசுபால் கூட இந்த 4 ஹேண்டட் ஃபார்ம் வந்து அவருக்கு வந்து கான்ஸ்டன்ட் திங்கிங். ஏன்னா கிருஷ்ணர் அந்த 4 ஹேண்டட் ஃபார்ம் தான் ஃபர்ஸ்ட் காட்டுறாரு சிசுபாலுக்கு. அதனால காட்டுறாருன்னா அப்பதான் அவர் தூக்குறாரு அந்த குழந்தையா இருக்கச்சே. இவரும் குழந்தைதான் அந்த டைம். அதனால அவர் வந்து அந்த 4 ஹேண்டட் ஃபார்ம் தான் அவர் கான்ஸ்டன்டா நினைக்கிறாரு. ஸோ சிசுபாலுக்குமே 4 ஹேண்டட் ஃபார்ம் தான் அவருக்கு அந்த வெர்ஷன் இருக்கு அப்படின்னு. எதுக்குன்னா கம்சர் ஒரு ஃபார்ம் எடுக்கிறாரு இல்லையா, இப்ப பீஷ்மர் ஒரு ஃபார்ம்ல பாப்பாரு, இவர் வந்து 4 ஹேண்டட் ஃபார்ம்ல தான் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால 4 ஹேண்டட் ஃபார்ம்ல வந்து ஸ்வீட்னஸ் அண்ட் கிராண்டியூர்னா ஒரு லார்ஜ் ஸ்கேல், அதாவது ரெவரன்ஸ் அன்னுவோம், அதாவது பக்தி, பயம் பக்தி அன்னுவோம்ல, ரெண்டுத்துலயுமே பக்தி. பட் இதுல நிறைய பக்தி ஜாஸ்தியா கூறியிருக்கும். ஸ்வீட்டமா இருக்கும். ஆனா 2 ஹேண்டட் ஃபார்ம் என்னன்னா ரொம்ப கியூட்டா இருக்கும். ரைட். பிரேஸ்லெட் போடுவாரு, கம்மல், டர்பனு, ஒரு பஞ்ச, இதுவும் பீதாம்பரம் தான். ஆனா அது ஒரு என்ன சொல்லுவாங்க, சௌமிய வப்புவன்வாங்க. ரொம்ப கியூட்டான ஒரு ஃபார்ம், பியூட்டிஃபுல் ஃபார்ம். அது வந்து மறக்கவே முடியாது. அதனால ஷியாம சுந்தர ரூபம்னு நீங்க பாத்தீங்கன்னா, பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோஷனேனா சந்தை சதைவ ஹிருதேஷு விலோஷயந்தி எம் ஷாம சுந்தர அச்சிந்த குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தமாம் பஜாமி. ஷாம சுந்தர ஃபார்ம் அவ்வளோ கியூட். அதான் பியூட்டிஃபுல் ஃபார்ம்ன்றது. ரொம்ப ரொம்ப அழகான ஃபார்ம். அதுதான். இதை யார் பார்க்க முடியும் அப்படின்னா, நம்ம கண்ட வந்து பிரேமை இருக்கிறவங்களாலதான் பார்க்க முடியும். கிருஷ்ணா வந்து அந்த ஃபார்ம் எந்த காட்டுறாருன்னா, அர்ஜுனை வந்து அல்டிமேட்லி 4 ஹேண்டட் ஃபார்ம்ல கூட அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா சில தடவை நம்ம சொல்லுவோம்ல, நீ வந்து CEO ஆஃப் த கம்பெனியா, நீ எந்த சூட் போடுற காட்டு அப்படின்னா, ஓகே நான் போட்டேன்டா வா, நம்ம போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்னா, வேணாம் நீ கேஷுவலா நீ வரல, ஒரு டிஷர்ட் ஷார்ட்ஸ் அதுலயே வா அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. அதே மாதிரி இவரும் சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அந்த பாவத்தை குறிக்கிறாரு. ஸோ பேசிக்கலி பியூட்டிஃபுல் ஃபார்ம் கிருஷ்ணரோட 2 ஹேண்டட் ஃபார்ம். அதை பார்க்கணும்னா கண்ணில் பிரேமை மை வச்சுட்டு தான் பார்க்க முடியும். அண்ட் டவபிள் டிவோட்டிஸ்க்கு 4 ஹேண்டட் ஃபார்மை விட 2 ஹேண்டட் ஃபார்ம் தான் பிடிக்கும். இப்போ யூனிவர்சல் ஃபார்முக்கு என்ன வேணும்ன்றதை நம்ம பார்த்தோம். எல்லாம் தப்பஸ் எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சோண்டு பக்தி வேணும். இந்த 2 ஃபார்முக்கு என்ன வேணும்ன்றதை இனிமே பார்க்கலாம். 5-1. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச த்ருட்வேதம் மானுஷம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்த்தன இதானீம் அஸ்மி சம்ருத்தஹ சச்சேதா பிரக்ருதிம் கதஹ. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஜனார்த்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது செயல் இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் இப்பதான் காமானப்பா, இந்த மாதிரி பிரசாந்தமான ரூபம் பார்த்துதா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் சொல்றாரு. இப்போ ஸ்ரீலா பிரபாத் என்ன சொல்றாரு, கிருஷ்ணா வந்து ஆர்டினரி இல்ல, ஓகே, மானுஷிம் ரூபம் அப்படின்னா 2 ஹேண்டட் ஃபார்ம். இவரை வந்து அதனால வந்து அவஜானந்தி மாமூடா மானுஷிம் தனும் ஆசிரிதாக பரபாவம் அஜானந்தோ மம தேஜாம். ஸோ பேசிக்கலி என்ன இது எங்க இருக்கு ஞாபகம் இருக்கா? பகவத்கீதா நம்ம ஆல்ரெடி படிச்ச ஸ்லோகம் 9th சாப்டர்ல வரலாம். அவஜானந்தி மாமூடானா முட்டாள்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, மானுஷின் தனும் ஆசிரிதா, முட்டாள்கள் வந்து இவரை மனுஷன், ஏன்னா மனித ஃபார்ம்ல பிறக்கிறாருன்னு. அதனால வந்து அவரோட டிவைன் ஃபார்ம் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து பீப்புள் என்னன்னா இந்த இம்பர்சனல் ஒண்ணு வந்து இம்பர்சனல் பிரம்மன் அப்படின்னு நினைச்சு பிரம்ம ஜோதியை நினைக்கிறாங்க. இல்லைன்னா முட்டாள்கள் வந்து மனுஷனா இவர் இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா பியூர் டிவோட்டி எந்த விதமான கன்ஃபியூஷனுமே இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரொம்ப கிளியர்னா சொல்றாரு கிருஷ்ணர் 14th சாப்டர்ல இனிமே வரும். பிரம்மனை பிரதிஷ்டாய அமிர்தஸ்யாவிய கஸ்யச்ச சாஸ்வதஸ்ய தர்மச்ச சுகசை காந்திய கஸ்யச்ச. பிரம்ம ஜோதி இவர்கிட்ட இருந்து வருது. இதே ரெஃபரன்ஸா ஈஷோபனிஷத்துல ஸ்லோகா நம்பர் 15ல சொல்றாங்க, இரண்மேன பாத்திரேன சத்யஷாபிலி சண்முகம் தஸ்வன் பூஷன் அபாவிரண்யு சத்ய தர்மாய திருஷ்டயே.
அப்பா அந்த பிரம்மன் எஃபல்ஜென்ஸை கிளியர் பண்ணு, ஏன்னா அவ்வளோ நம்ம பார்த்தோம் இல்ல 1000 சூரியர்கள் மாதிரி, அதை கிளியர் பண்ணுப்பா, அப்பதான் உன் முகம் தெரியும் அப்படின்னு டிவோட்டிஸ் கேட்கறாங்களாம். அதனால வந்து பகவத்கீதா பொறுத்த வரைக்கும் எல்லா வருஷமே சூரியன் மாதிரி ஜகத் ஜோதியா கிளியரா இருக்கு. ஆனா சூரியனுக்கு யாராவது டார்ச் லைட் அடிக்கணுமா? அப்படி டார்ச் லைட் அடிக்கிறவன் என்ன சொல்வீங்க? முட்டாள். எக்ஸாக்ட்லி. ஸோ இதுக்கு வந்து இந்த அர்த்தம் அந்த அர்த்தம்னு யாராவது சொந்த கமெண்ட்ரி எழுதினாங்கன்னா அவனும் அதே முட்டாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல பிரபுபாத் சொல்றாரு. ஸோ கிருஷ்ணா வந்து பக்தி வினோத டாக்கூர் பிரபு என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஹியூமன் இல்ல, ஹியூமன் மாதிரி இருக்காரு. ஹியூமன் லைக்னா நிறைய தடவை பார்த்துருக்கோம்ல, குழந்தை மாதிரி வடிவம் இருக்கும் அந்த டுவார்ஃபுக்கெல்லாம், வாமன இதுலலாம், ரைட்? குழந்தைன்னு சொல்ல முடியாது, குழந்தை மாதிரி. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து மனிதன் மாதிரி, ஆனா மனிதன் இல்லை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். யது ஃபேமிலியிலையும் பாண்டவருக்கு ரிலேட்டிவாவும் இருக்கிறாரு 200 ஃபார்ம்ல, சில தடவை 400 ஃபார்மும் எடுக்கிறாரு. பட் அதுக்கு அர்த்தம் இது இல்லை அப்படின்னு. ஸோ இங்க இருக்கிற அனாலஜி வந்து சூரியன் மாதிரி கீதைக்கு லைட் வேணாம் அப்படின்னு. அதனால டிவோட்டிஸ்க்கு கன்ஃபியூஷன் இல்லை. எப்போ கடைசி காலம் இறக்கும் சமயத்துல கூட இல்லை. ஆனா இது 200 ஃபார்ம் இருக்குன்றதால அவரை வந்து ஆர்டினரி பர்சன் எடுக்கவே கூடாது அப்படின்னு. ஆர்குமெண்ட் வந்து கிருஷ்ணர் ஆர்டினரி, அவர் வெறும் பிரம்மஜோதி அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் முட்டாள்கள். அது எப்படி ரெஃப்யூஸ் பண்ண முடியும்? அது பெரிய தப்பு. ஆர்டினரி அவன் வந்து ஹியூமன் ஃபார்ம் எடுக்கலாம், ஆனா அவனை வந்து விஸ்வரூபம் எடுக்க சொல்ல முடியுமா? சரி விடுங்க, விஸ்வரூபம் ரொம்ப கஷ்டம், 400 ஃபார்ம் காட்டுங்களேன். நான் தான் சாமி என்றேன், அட்லீஸ்ட் ஒரு 400 ஃபார்ம் காட்டு. முடியாது இல்லையா? ஏன் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது அவ்வளோ ஈஸியா செயல்படுத்துற ஃபார்மே இல்லை, அண்ட் அவ்வளோ ஈஸியா பண்ணவும் முடியாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து என்ன சொல்றது, இம்பாசிபிள், ரைட்? எந்த ஃபார்மே காட்ட முடியாது ஒரு மனிதனால. கொஞ்சோண்டு விபூதி எடுத்து உங்களுக்கு பக்தி காட்டலாமே தவிர அந்த மாதிரி ஒரு டிராமான்னு இல்லை, நிஜமாவே சித்திக் பவர் இருந்தா அது பண்ண முடியும். ஆனா அது நம்மளுடைய எண்ணம் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதனால என்ன சொல்றாரு கிருஷ்ணர், அர்ஜுனா என் மேல நம்பிக்கை வச்சுக்கோ, இந்த தலை எல்லாமே நான் காட்டினது எல்லாமே வந்து அவரால் தான் பண்ண முடியாம ஈஸியா ஆகுது. ஸோ அதனால வந்து கிருஷ்ணர் வந்து ஹியூமன் ஃபார்ம் உடனே கிருஷ்ணர் அப்படின்னாங்க. இப்போ நீ பிரசாந்த் ஆகு இப்படின்னு சொல்லிட்டு என்ன கிருஷ்ணர் சொல்றாருன்னா, இப்போ நிறைய பார்த்துட்டோம், எது ஹையஸ்ட் கோல் அப்படின்றத வந்து 11.52ல சொல்வாரு. என்னன்னா இப்ப வந்து 3 ஃபார்ம் காட்டணும், எல்லாருக்குமே வந்து கிருஷ்ணரே 3 ஃபார்ம் காட்டினாரு. நீங்களே சொல்லிட்டீங்களே, பிரம்மஜோதியும் அவர்கிட்ட இருந்து வருது. எனக்கு பிரம்மஜோதி பிடிச்சிருக்கு, நான் பண்றேன். சேது மாதாஜிக்கு 4 ஹேண்ட் பிடிச்சிருக்கு, அவங்க படிக்கிறாங்க. கீதா மாதாஜிக்கு வந்து விஸ்வரூபம் பிடிச்சிருக்கு, அவங்க அதை படிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம விக்டோரியா மாதாஜிக்கு வந்து என்ன, அவங்களுக்கு வந்து 400 பிடிச்சிருக்கு. எல்லாருமே ஒன்னொன்னு படிக்கலாமேன்றதால எது ஹை அப்படின்னு இப்ப சொல்ல போறாரு. ஸ்ரீ பகவான் வாச்சா சுதுர்தர்ஷம் இதம் ரூபம் திருஷ்டவானசி யன்மமா தேவாபி அஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்க்ஷினஹ. டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்பொழுது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி கிளியர்லி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, யூனிவர்சல் ஃபார்ம் நம்ம பார்த்தோம், தானம் தப்பம், அதோட கொஞ்சோண்டு டிஞ்ச் ஆஃப் இவ்வளோண்டு பக்தி இருந்தா பண்ணிடலாம் அப்படின்னு. சரி, அப்போ வந்து 200 ஃபார்ம்ல என்ன ப்ராப்ளம்னா, ஷீலா பிரபாத் ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்றாரு, யூனிவர்சல் ஃபார்மும் கான்ஃபிடென்ஷியல் தான், கஷ்டம் தான் பார்க்கறதுக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, 11.48ல சொல்றாரு. ஆனா 200 ஃபார்ம் அதை விட கஷ்டம். சுதுர்தர்ஷம் அப்படின்னு இங்க ஒரு வார்த்தை இருக்கு. அப்படின்னா பிரம்மாவாலையும் பார்க்க முடியாது. போத் 400 and 200 ரொம்ப கஷ்டம், பிரம்மாவோடையும் பார்க்க முடியாது. அது வந்து ஏன்னா வைகுண்டம் போனா இது ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபார்ம். அதனால வந்து நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, முட்டாள்கள், அவஜானந்தி மாமூடா மானுஷம் தனும் ஆஷ்ரிதா பரபாமம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம். இவர் வந்து முட்டாள்கள் ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னா, அவங்க வந்து கிருஷ்ணர் வந்து கிரேட்டுன்னு நினைப்பாங்க, ஆனா காடுன்னு நினைக்க மாட்டாங்க. பிலாசபர்லாம் என்னன்னா, அவன் வந்து அந்த மாதிரி டைப்பு, அவர் வந்து கிரேட் பிலாசபர், அவன் மந்திரவாளி, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஏன்னா இம்பர்சனல் ஃபீச்சர்ல இருந்து அவர் பர்சனல் ஃபீச்சர் வந்து ஆட்டோமேட்டிக்கா அட்டாச்மெண்ட் வரணும். வராததால அவங்க வந்து ஒண்ணு இந்த என்ன சொல்றாங்க, முட்டாள்களா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க நிறைய பேர் நினைச்சீங்கன்னா இம்பர்சனல் தான் இம்பார்ட்டன்ட், ரைட்? அதாவது என்ன சொல்லுவீங்க, அருவவாதி, அருவம் இல்லாதது, ஃபார்ம் இல்லாதது தான் கரெக்ட், ஏன்னா அது எல்லா இடத்துலயும் இருக்குன்னு. ஆனா கிருஷ்ணருக்கு ஃபார்ம் இருக்கு, நம்மளுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, அவர் நம்மள மாதிரி இருக்காருன்றதால நம்மளுக்கு லிமிட்டட், அவருக்கும் லிமிட்டட் நினைக்கிறதா தப்பு. ஸோ எப்படி கிருஷ்ணரை நம்ம பண்ண முடியும்னா, ஸ்ரவணம்.
நம்ம பார்த்திருக்கோம். தத்வித்தீமணி பிரார்த்தேன பிரணிபிரஷ்னேன சேவையா உபதிருஷ்யந்தே தே ஞானம் ஞானினஸ் தத்துவ தர்ஷனக. ஸ்ரவணம் கேட்டுட்டே இருந்தா டியர் ஆயிடும். ஹியர் ரிப்பீட்டட்லி ஹியர் கிருஷ்ணா டு பிகம் டியர் டு கிருஷ்ணான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா கிருஷ்ணா கிட்ட டியர் ஆயிடலாம். ஏன்னா கிருஷ்ணா வந்து யோகமாயால கவர் இருக்க, அதனால டக்குன்னு வராது. இப்ப சூரியன் வந்து கிளவுட்ல கவர் ஆன மாதிரி, கிரௌடு அவ்வளவு பர்மனன்ட் இல்லை, ஆனா அது கவர் ஆகும். அதனால கிருஷ்ணா வந்து ரிவீல் பண்ணணும்னா சரண்டர் ஆனாதான் முடியும் அப்படின்றத பார்த்திருக்கோம். ஸோ சூதூஷணம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சோண்டு பக்தி இருந்துச்சுன்னா யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்க முடியும், ரைட்? இப்போ வேதங்கள், சாக்ரிஃபைஸ், ஸ்டடீஸ், ஸ்வாத்தியாயா, ஞான யோகா எல்லாம் கொஞ்சம் பக்தி இல்லைன்னா பார்க்கவே முடியாது யூனிவர்சல் ஃபார்ம். இது இருந்தா பார்க்க முடியும். சரி, அப்போ 400 ஃபார்ம் எப்படி பார்க்க முடியும்னா 400 ஃபார்ம் வைகுண்டம் போனா கூட பார்க்க முடியும். அதுக்கு நிறைய பக்தி வேணும். அதனாலதான் அதையும் வந்து தர்ஷம்னு. ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டம் 200 ஃபார்ம். ஏன்னா வைகுண்டம் போனா கூட மேல நம்ம கோலோகம் போனோம், எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹை. தேவர்கள், சிவா, பிரம்மா அவங்களால கூட நீங்க பாத்தீங்கன்னா பார்க்க முடியல. அதனால தேவிகையோட வயிற்றுல அவர் இருக்கிறச்சே வராங்களே தவிர அவங்களால பார்க்காம அவங்க உணர்ந்து போயிடுறாங்க. அதனால இந்த பிரம்ம சமிதாலையும் பகவத்கீதாலையும் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க கிருஷ்ணரோட உடம்பு வந்து கம்ப்ளீட்லி ஸ்பிரிச்சுவல், டிரான்சிடென்டல் அப்படின்னு. ஆனா கர்மிகள் வந்து என்ன நினைக்கிறாங்க, நிறைய கர்மிகள் வந்து கிருஷ்ணர் வந்து ஹிஸ்டாரிக்கலி கிரேட் பர்சன், இல்ல ஒரு ஆர்டினரி பர்சன், பவர்ஃபுல் பர்சன், ரொம்ப டேலண்டட் பர்சன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்சல்யூட் ட்ரூத்ன்றவர்கள் வந்து இம்பர்சனல் இல்ல, அவர் ஒரு பர்சன். அவங்க என்ன நினைப்பாங்க, பிரம்ம ஜோதியில இருந்துதான் மனிதன் ஃபார்ம்ல அவர் எடுக்கிறாரு. அதுவும் இல்லை, மெட்டீரியல் வந்து மைனஸ்ல இருக்கு, ஞானிகள் ஜீரோல இருக்காங்க, ஆனா நம்ம பிளஸ்ல இருக்கோம். அதை நம்ம நினைச்சுக்கணும். ஏன்னா பக்தர்களோட ஃபீலிங் என்னன்னா அதை ரொம்ப, ஏன்னா மெட்டீரியலிஸ்டிக் ஃபீலிங் இது. ஞானிகள் வந்து நாலேஜ் ஸ்பெகுலேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவர் வந்து என்ன சொல்றாங்க, யூனிவர்சல் ஃபார்ம் தான் ஹையஸ்ட், பார்த்தாலே தெரியல எப்படி ஜகஜோ பய தைரியமா இருக்கு, மனித மாதிரி இருக்கிறது என்ன கிரேட் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, ஒன்னு பர்சனல் ஃபார்ம் இமேஜினரி, இல்லைன்னா பர்சனல் ஃபார்ம் இஸ் இன்ஃபீரியர் ஃபார்ம், குறைச்சலானது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஏன்னா அப்சல்யூட் ட்ரூத்ன்றோம் இல்லையா, முழு முதல் கடவுள்ன்றது மனிதன் இல்லை, அது ஜஸ்ட் ஒரு எனர்ஜின்றது அவங்களோட ஃபீலிங். ஆனா பகவத்கீதா 4th சாப்டர்ல பார்த்தோம், ஃபுல்லா பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்க, ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருந்தாதான் புரியும், அப்பதான் நம்மளால வந்து கிருஷ்ணரோட கிரேட்னஸ் தெரியும் அப்படின்னு. ஸ்பிரிச்சுவல் ஐஸ் இருந்தாதான் பார்க்க முடியும். அந்த ரிவலேஷன் வந்து கிருஷ்ணரோட மர்சிலால தான் முடியுமே தவிர தேவர்களுக்கு கூட தெரியறது இல்லை அப்படின்றத அவர் சொல்றாரு. வதந்தி தத் தத்வ வித்தஸ் வத்யம் வதந்தி தத் தத்வ வித்தஸ் யக்னம் அக்ஞாயம் என்னன்னா பிரம்மேதி பரமாத்மா இதி பகவான் இதி சப்தியதே. சோ என்னன்னா பிரம்மம், பரமாத்மா, பகவான், இந்த 3ல ஐஎஸ் பகவான் தான். ஆனா 3மே கரெக்ட் தான், ஆனா 3க்குமே பக்தி வேணும். ஏன்னா அதுல எடுத்த உடனே அவர் அதான் சொல்றாரு, வதந்தி தத் தத்துவ வித்தஸ் தத்வம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மா இதி பகவான் இதி சப்தியதே. அப்படின்னா 3 டிரான்சென்டென்டலிஸ்ட், 3 டைப் ஆஃப் பீப்புள், லெவல் ஆஃப் அப்பியரன்ஸ், லெவல் ஆஃப் பக்தி மாறுது. 11.53. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாகம் வேதை நவ தபசா நதானேன நாச்சேத்யயா சக்க ஏகம் விதோ திரஷ்டும் திருஷ்வானசி மாம் யதா. உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ, கடும் தவங்களை செய்வதாலோ, தானங்களை கொடுப்பதாலோ, வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். என்ன சொல்றாரு, இதெல்லாம் பண்ணா ஒன்றும் முடியாதுமா, பக்தி இருந்தாதான் முடியும். ஸோ கிருஷ்ணா வந்து என்னன்னா டிவோஷனல் சர்வீஸ்ல ஒன்றிதான் தெரியும், அதை தவிர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏத்திஸ்க்கு சான்ஸே இல்லை, இதெல்லாம் முடியவே முடியாது. அதனால அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணா வந்து என்னன்னா 4 ஹேண்ட்ல இருந்து அவர் 2 ஹேண்ட்ல வந்தார். எப்படி என்னமோ அவர் வந்து நிறைய இடத்துல 4 ஹேண்ட் காட்டினாரு. எங்கெல்லாம் காட்டினார் சொல்லுங்க, பிறக்கறச்சே சொன்னோம். அதை தவிர அவருக்கு தானே இன்னொரு 2 கை. விஸ்வரூப தர்ஷனத்துல அது 4 ஹேண்ட் இல்ல, அது மல்டிபிள் ஹேண்ட். 4 ஹேண்ட் நாராயணன் ஃபார்மே எடுக்கிறாரு அவர் 2-3 தடவை. அதாவது அவர் 2 கையை எடுத்துக்கிறாரு, 2 கை தான் கிருஷ்ணருக்கு, பட் 2 கை மறுபடியும் எடுப்பாரு. எங்கெல்லாம் காட்டுறாரு, நிறைய தடவை காட்டுறாரு. இப்பதானே சொன்னீங்க மாதாஜி, அந்த இவனுக்கு 2 பக்கமா தூக்கி சிசுபாலன் விட்டுருங்க, சிசுபாலன் காட்டினாருன்னு சொன்னீங்க. அது ஒண்ணு. இன்னொரு தடவை வசுதேவர் தேவகி யசோதா யசோதா, சாரி யசோதா காட்டல, தேவகி காட்டுறாரு. நெக்ஸ்ட் தேவகி வசுதேவர் காட்டுறாரு. நெக்ஸ்ட்
கம்சனுக்கு கட்ட மாட்டேங்குது. அது தவிர வந்து நீங்க பாத்தீங்கன்னா கோபி ராசா டான்ஸ்ல இருந்து அவர் மறைகிறாரு இல்லையா, மறுபடியும் வந்து கேட்கறச்சே அவர் டக்குன்னு 400 நாராயண ஃபார்ம் எடுக்கிறாங்க. கோபி பாப்பாங்களே கிருஷ்ணரை எங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் ஆஹ் அதே மாதிரி ருக்மிணிக்கு வந்து வெறுப்பேத்தணும்னு கிருஷ்ணர் வந்து சொல்வார் இந்த மாதிரி, ஏய் நான் லாய்க்கே இல்லை, நான் வெறும் ஆர்டினரி கவர்ட் பாய் தான், என்கிட்ட எல்லாம் வராத, நீ வந்து உனக்கு நல்ல பையனா பார்த்து நானே கல்யாணம் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு ருக்மிணி அங்கேயே மயங்கி விழுந்துருவாங்க. சண்டை போடுவாங்கன்னு நினைச்சு அவர் சொன்னா அவங்க மயங்கி விழுந்த உடனே இவங்க அலறி போயிட்டு கிருஷ்ணர் வந்து அந்த இன்னொரு கையில வந்து தண்ணியும் இன்னொரு கையில ஃபேனும் எடுத்து அவரை பிடிப்பாங்க. ஸோ அப்போ காட்டுறாரு. அதே மாதிரி இன்னொரு தடவை என்ன நடக்குதுன்னா, நிறைய தடவை காட்டுவாரு, எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். இவங்க வந்து நான் அஸ்வத்தாமா கெலாட்டா நடக்குது இல்லையா, அஸ்வத்தாமாவை கொலை பண்ணணுமா வேணாமான்னு ஒரு பெரிய போர் நடக்குது. அப்போ திரௌபதி வந்து பண்ணக்கூடாது அப்படின்றாரு. இவர் இருக்காரு இல்லையா பீஷ்மர் வந்து பீமா வந்து கொலை பண்ணியே ஆகணும் அப்படின்னு. சோ அஸ்வத்தாமாவை அர்ஜுனர் பிடிச்சிட்டு வந்துடுவார் கயிறுல இழுத்துட்டு வந்து. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாதப்போ பீமா வந்து எங்க கொண்டுட போறாரான்னு சொல்லிட்டு அப்போ அவர் வந்து இன்னொரு கையில வந்து அப்படி தள்ளுவார். இவங்களை ஒரு சைடையும் பீமாவை ஒரு சைடையும் பிடிச்சிட்டு தள்ளுறது இன்னொரு டைம். இந்த மாதிரி நிறைய தடவை சொல்றாரு. எனக்கு தெரிஞ்ச 4 ஹேண்ட் ஃபார்ம் என்னமோ நான் தான் பார்த்துட்டு வந்த மாதிரி நான் படிச்சதை வச்சு சொல்றேன். சோ ஒருவேளை இப்போ நாளைக்கு கோலோகம் போனப்போ நீங்க பகவத்கீதை இந்த பையனுக்கு காமிக்கிறார் மாதாஜி, காட்டு ஷாம்னு சொல்லிட்டு அந்த பாக்குறாரு, அவருக்கு கூட காமிச்சிருக்காரு மாதாஜி. அந்த ஸ்டோரி சொல்லுங்க பிரபு. அதான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொன்னேன், நீங்க சொல்லுங்க. மத்தவங்க எல்லாம் கோலோகா பிருந்தாவன் போயிட்டு எப்பமாவது அவரை 400 ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லிடுங்க. இப்போ பிரபு சொல்ல அர்ஜுனனோட ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாரு அந்த காட்டு ஷாம். அதுக்கு வந்து கிருஷ்ணர் சொல்றாரா, நீ வந்து உனக்கு நான் வந்து எல்லா ஃபார்ம் நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தனியா வச்சுட்டு அவர் தலையே தனியா எடுத்துடுறாரு மாதாஜி. இல்லனாக்கா அந்த இதுல ஓகே ஓகே காட் இட். நீங்க சொல்றது அந்த கதோத்கஜன். எஸ், அவருடைய கரெக்ட். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ குளோரிஃபிகேஷன் ஆஃப் பக்தி. இப்போ என்னன்னா பக்தி ரொம்ப டாப். மிஸ்ட்ரீஸ் ஆஃப் கிருஷ்ணாவெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம சொன்னோம் இவ்வளவு சாத்தியாயா இதெல்லாம் பண்ணி கொஞ்சோண்டு பக்தி இருந்தா. மாதாஜி பிரகலாத்துக்கு காமிக்க மாட்டாரா முதல்ல ஆரம்பத்துல? பிரகலாத் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே பிரகலாத் விரும்பினது நரசிம்மா ஃபார்ம் தான் மாதவி. சோ அவர் காட்ட மாட்டாரா? அவருக்கு முதல்ல அவருக்கு நாரதர் சொன்னப்போ அதை நினைச்சுக்கிறாருல்ல. அது பிரகலாத் இல்ல, துருவா. அவதாரம் நரசிம்மங்கிறது அவதாரம் மாதாஜி. துருவா அதாவது சித்திரலேகா மாதாஜி சொல்றது கரெக்ட். நாரதர் சொன்னோடனே பார்த்தது துருவா தான் 400 ஃபார்ம் பார்த்தாரு. பட் நான் சொன்னது வேற. 400 ஃபார்ம் அப்படி எடுத்தீங்கன்னா பரீட்சித்துக்கும் காட்டுறாரு. நீங்க சொன்னது கரெக்ட். நிறைய இன்சிடென்ட் இருந்தா பரீட்சித்தும் மனசுக்குள்ள வந்து 400 ஃபார்ம் காட்டுறாரு. அந்த ஃபார்ம் எல்லாம் அவங்க பாக்குறாங்க அப்படின்றது பார்க்கணும். நிறைய பேர் பீஷ்மர் கூட பாக்குறாரு. ஸோ கிருஷ்ணா வந்து 400 ஃபார்ம் வந்து இவங்க இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் வந்த அப்புறம் சில டைம் வந்து 200 ஃபார்ம்ல டிரான்ஸ்ஃபர் ஆறாங்க. கோபிகள் இருக்கச்சு கூட 200 ஃபார்ம்ல டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஆனா 200 ஃபார்ம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். எந்த விதத்திலுமே பார்க்க முடியாது. வெறும் எப்படி ஈஸி டிவோஷனல் சர்வீஸ் பண்ண ஈஸி. எப்போ யாருக்கு டிஃபிகல்ட்? ஏத்திஸ்க்கு டிஃபிகல்ட். அஃபிஷியலா கோயில் போனாலும் வராது, ஸ்காலரா இருந்தாலும் வராது. அது ஆட்டோமேட்டிக்கா எப்போ முடியும்னா வெறும் பக்தினாலதான் முடியும். எப்படி முடியும்ன்றத நெக்ஸ்ட் 2 ஸ்லோகாஸ்ல சொல்றாங்க. 11.54 பக்தியா த்வனன்ய சாக்யா ஹம் ஏவோ விதோர்ஜுனா ஞாதும் திருஷ்டும் ச தத்வேனா பிரவேஷ்டும் ச பரந்தபா. இது பயாட் ஸ்லோகா. மீனிங் படிங்க. என் அன்பு அர்ஜுனா, என் அன்பு அர்ஜுனா, முன்னிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ண. அனன்ய பக்தி அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருதம் அனுகூலேனி கிருஷ்ணானுஷூல சீலனம் பக்தி உத்தம. அந்நிய அபிலாஷிதா சூன்யம், மற்ற எல்லா ஆசைகளும் 0. ஞானம் கர்மம் அனாவிருத்தம், அன்கவர்ட், ரைட்? கவர்டா இருக்கும் ஞானம் கர்மா. ஓகே. அனுகூலம், ஃபேவரபிளா இருக்கணும். நம்ம கம்சர் மாதிரி இருக்கக்கூடாது. அதுவும் 24/7 கம்சர் நினைச்சாராம். ஆனா அது பிரதிகூலம். ஃபேவரபிளா இருக்கும். அவருக்கும் வந்துச்சு டெஸ்டினேஷன். நான் சொன்னேன் என்ன ஆச்சு அவருக்கு வந்து வந்த டெஸ்டினேஷன் வந்து லிபரேஷன், சால்வேஷன். அது தேவையில்லை. டிவோட்டிஸ்க்கு வேண்டியது வந்து பிரேமை, சர்வீஸ் தான். நீ என்ன நரகத்துக்கு அமிச்சாலும் சரி, சொர்க்கத்துக்கு அமிச்சாலும் சரி, நீ தான் வேணும். அதான் பரீட்சித் சொல்றாரு, நான் மறுபடியும் பாடி எடுக்க வேண்டியதா இருந்தா நான் டிவோட்டியா பிறக்கிறேன். உத்தவா என்ன சொல்றாரு, நான் கோபியின் பாதத்துல ஒரு கிராஸா இருக்கேன். அதுதான் விரும்புறாங்களே தவிர எந்த டிவோட்டியுமே வந்து நான் எனக்கு இது வேணும் அப்படின்ற கண்டிஷனே இல்லை. அதனால கிருஷ்ணாவை வந்து இந்த ஸ்பெகுலேஷன்ல எல்லாம் முடியவே முடியாது. இவ்வளவு படிச்சிருக்கேனே, ஒன்னும் முடியாது. கிருஷ்ணரா விருப்பப்பட்டாதான் பண்ண முடியும். இப்ப எப்போ முடியும் அப்படின்னா
வேதங்கள் சேரிட்டி எது பண்ணாலும் வராது. ஆனா பக்தினாலதான் முடியும். கிருஷ்ணர் முக்தி கூட கொடுப்பாரு, பக்தி கொடுக்க மாட்டாரு. ஏன்னா பக்தி கொடுத்தா அவர் என்னெல்லாம் பண்ணணும் பாருங்க. டிரைவரா இருக்காரு, பாலி மகாராஜுக்கு வாட்ச்மேனா இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய சேவைகள் எல்லாம் செய்யணும். ரைட். நம்ம விஷ்ணு ரத்தா அப்படின்னு பரீட்சத்துக்கு சொல்றாரு. அவருக்கு வந்து என்னன்னா பாடி கார்டா இருக்காரு, வாட்ச்மேனு, பாடி கார்டு, அப்புறம் என்ன ஸ்பை, தூதரா இருக்காரு. இந்த மாதிரி மல்டிபிள் வெரி சோ கால்டு ஆர்டினரி வேலையெல்லாம் செய்யணும் இல்லையா? ஸோ இப்போ எப்படி பக்தி பண்றதுன்னு கேட்பாங்க. சிம்பிள். என்னன்னா ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் சின்ன சின்னது. ஏகாதசி ஃபாஸ்டிங், ஜென்மாஷ்டமி ஃபாஸ்டிங். சேரிட்டினா யாருக்கு கொடுக்கறது? கன்சர்ன் ரெலவெண்ட் பர்சனுக்கு சேரிட்டி கொடுக்கறது, எஸ்பெஷலி பகவத்கீதா ப்ரீச்சிங்க்கு சேரிட்டி கொடுக்கறது, புக்கை சேரிட்டியா கிஃப்டா கொடுக்கறது. இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட். இப்போ வந்து பைசா கொடுக்கறத விட இதெல்லாம் பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓன் திங்ஸ் கிஃப்டா கொடுக்கறது, ரைட். என்ன கிருஷ்ணருக்கு கிஃப்டா கொடுக்கறது, கோயில் கட்டுறது. இப்போ வந்து எல்லா இடத்துலயுமே கிருஷ்ணரை தான் ப்ரொபரேட்டரா பாக்குறது. எப்படின்னா ஈஷா வாஷமிதம் சர்வம் எத்கிஞ்ச ஜெகத்யாம் ஜெகத் தேன தக்தேன புஞ்சிதா மாகிருத கஷ்யஸ்வித்தனம். ஈஷோபனிஷத் ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. மத்தஜி அப்ப எதுவுமே பண்ணக்கூடாதா? நான் பிசினஸ் பண்ணுங்க, ஆனா ப்ரொப்ரேட்டர் நான் நினைக்காதீங்க, கிருஷ்ணர் நினைங்க. அப்ப ப்ராஃபிட் கிருஷ்ணருக்கும் போய் சேரணும். எல்லா ப்ராஃபிட்டா லாஜிக்கலி பார்த்தா எல்லாமே கொடுக்கணும். பட் அட்லீஸ்ட் கிருஷ்ணரை பார்ட்னராவது சேர்த்துக்கோங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ என்ன பண்ணணும்னா நைஷ்கர்ம யோகா. ஸோ ப்ராஃபிட் கொடுத்துட்டு நம்ம இருக்கணும். கோயில் கட்டக்கூடாதா? நான் கோயில இருக்கக்கூடாதா? தாராளமா கட்டுங்க. கோயில் கட்டிட்டு கோயில இருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நான் பாலி போயிருந்தேன். அங்க வந்து நிறைய கோயிலா இருந்துச்சு. என்னடா இது, இந்த ஃபுல்லா கோயில் என்னடா அப்படின்னா, ஒரு கிரவுண்ட் வச்சுக்கோங்க, 2400 ஸ்கொயர் ஃபீட். பிரபு இருக்கீங்களா? பிரபு ஹரே கிருஷ்ணா, கேக்குதா என் வாய்ஸ் யாருக்காவது? மாதாஜிஸ் கேக்குது கேக்குது மாதாஜி. மாதாஜி. பிரபு, இப்போ ஒரு கிரவுண்ட் இருக்கு 2400 ஸ்கொயர் ஃபீட். அதுல எவ்வளவு சைஸ்ல வீடு கட்டுவோம்? 60-40, 60 by 40. So that is 2000 ஸ்கொயர் ஃபீட், கரெக்டா? ஆ, இதுல ஆ. என்ன சைஸ்ல பூஜை ரூம் இருக்கும் பிரபு ஜெனரலா ஒரு வீட்ல? ஒரு 10 foot to 11 foot, 11 by 5, 11 by 6. தேங்க்யூ பிரபு. ஸோ இந்த 2000 ஸ்கொயர் ஃபீட்ல 11 by 6 ஆர் 10 by 6 ஆனா ரஃப்லி நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம ஒரு மேக்சிமம் ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் மேக்சிமம் இருக்குமா பூஜை ரூம் சைஸ்? கரெக்ட் மாதாஜி. மேக்சிமம் பெரிய பூஜை ரூம், கரெக்டா? ஆ, இதுதான் correct. நான் சொல்ற பாஷ் ஹவுஸ்ல பெரிய பூஜை ரூம் இருக்கிற ஒருத்தரோட வீடு. அது கூட இருக்காது. பிரபு சொன்னது அந்த பாதிக்கு வாட்டர் தான் இருக்கும். ஆனா பாலில என்னன்னா எக்ஸாக்ட் ரிவர்ஸ். 2400 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுல அவன் தங்குறது நிச்சயமா நம்ப மாட்டீங்க. நீங்க பார்த்தா வீடு வந்து 200 ஸ்கொயர் ஃபீட்ல வச்சிருக்கான், பூஜை ரூம் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்ல வச்சிருக்கான். ஒருத்த வீட்லயும் கோயில் வச்சிருக்கான் வீட்டுல. அவன் தவுண்டு ரூம், ஒரு ரூமு ஒரு பாத்ரூம், இல்ல 2 ரூமு ஒரு பாத்ரூம். எப்போ 2 ரூம் இருக்கும் அவனுக்கு. கோயில் வந்து அதை விட பெருசு. அதாவது 2000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தா 200 ஸ்கொயர் ஃபீட்ல தான் வீடு. 4000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தா அவன் வீடு 400 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கும். 2 ரூம் வச்சுப்பான். ஐ மீன் ஒரு ரூம் குட்டியா, இவ்வளோண்டு ரூம், பெரிய ரூம் கூட இல்லை. 400 ரூம்னா இவ்வளோண்டு ரூம். ஓகே, அதுவே பெரிய. அதாவது ஒரு பெட்ரூம்னா அவன் வந்து அதுக்கு 1:4 or 5 டைம்ஸ் வந்து கோயில் கட்டுறான். இப்படிதான் இருக்கான். ஏன்னா நம்ம சொல்லுவோம், நான் எவ்வளவு பெரிய பூஜை ரூம் வச்சிருக்கோம். அதை பார்த்தா நிஜமா நம்ம ஈஷாவாஷா பிரின்சிபல் தெரியும். கிருஷ்ணர்து வீடு, நான் கூட ஒரு ரூம்ல இருக்கேன். அந்த பாவம் வந்து நான் பாலியில உண்டிதான் பார்த்திருக்கேன். பாலி வந்து நான் இப்போ போனேன் ரீசெண்டா 1 year பேக். ஆனா அதுக்கு முன்னாடி நான் போனேன், ஐ திங்க் about 15 years பேக். அப்போ ரொம்ப பக்தின்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஆனா எல்லா ஊரை விட அந்த பாலி எனக்கு அவ்வளோ இழுத்துச்சு. என்னடா, ஆனா இப்போ எனக்கு புரியுது. அவ்வளோ டிரான்சென்டென்டல் வைப் அங்க. ரைட். மாதாஜி கிருஷ்ணர் தானே இருப்பாருங்க? கிருஷ்ணர் தானேங்க பாலியில ஃபுல்லாவே? ஃபுல் விஷ்ணு பிரபு. அதான் விஷ்ணு, ஃபுல் விஷ்ணு. அங்க கிட்டே போக முடியாது. நடு ஹால்ல ஒரு விக்கிர, அதாவது நம்ம கர்ணர் வந்து கஜோத்கர் சண்டையே வந்து இவ்வளோ பெரிய இது நடுவுல இருக்கு. நடு ரோட்ல, நடுவுனா ஏதோ மியூசியம்லாம் இல்ல, நடு ரோட்ல அவ்வளோ பெரிய இது. ரோட்லயே நம்ம அவ்வளோ பார்க்கலாம். அர்ஜுனருக்கு வந்து நம்ம ஸ்டாச்சு பார்த்ததே இல்லை. அங்க வந்து ஒரு வாட்டர் கேம்ஸ் இடத்துல கூட அர்ஜுனர் ஸ்டாச்சு அவ்வளோ பெருசா இருக்கு. அது எவ்வளோ ஃபீட்டுன்னு கூட எனக்கு தெரியாது. எங்கேயாவது நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம ஒரு 10 or 15 அடி அபார்ட்மெண்ட் இருக்குமே, அந்த ஹைட்டுக்கு அர்ஜுனர். எங்க நான் சொல்றது வந்து கேம் ஸ்பாட்ல. சரி, கிருஷ்ணருக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பார்த்தானா கிருஷ்ணரோட பொம்மை சிலை பெருசு.
எல்லாமே வந்து ஜெய்காண்டிக்கா இருக்கு. ஏன்னா ஒன்னொன்னு வந்து ஒரு டவர் சைஸ்ல இருக்கு. ஏன்னா பக்தி வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்றது. ஏன்னா அப்பதான் பாத்தீங்க, ஏன்னா கோயில் கட்டிட்டு தங்குங்கன்றது, அங்க ஒரு வீடும் கோயில் நினைச்சு ஏன் நம்மள விடலன்னா அது அவங்க பர்சனல் ப்ராப்பர்ட்டி. நான் பக்கத்து பூஜை ரூமுக்கு வரலாம்னா நீங்க யாரு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. அதே மாதிரி அவங்க ஏன் விட மாட்டேன்றாங்கன்னா ஒரு ஃபுல்லோ பர்சனல் ப்ராப்பர்ட்டி. அவங்க வீட்டு எங்க அம்மா கொடுத்தது இது கோயில். அதனால இட் செட் தட் தி ஹேவ் மோர் டெம்பிள்ஸ் அண்ட் ஹவுசஸ் அங்க. ஸோ எவ்வளோ ஒரு ஒரு பியூட்டிஃபுல். அவங்க வந்து நம்ம போனாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இந்தியால. ஏன்னா சொல்றாங்க அயோத்தியா கிருஷ்ணர் அண்ட் ராமர், லார்ஜ்லி ராமர் ஃபுல்லா கருடர் இல்லைன்னா அனந்த தேவ். அங்க வந்து பலராம வந்து கூப்பிடுறது அனந்த தேவா அப்படின்னு. ஆதி தேவா, அனந்த தேவா, ஆதிசேஷா, இந்த ஃபார்ம். ஸ்னேக் காட் இங்கிலீஷ்ல அவங்க சொல்றது நம்மளுக்கு புரியாது, நம்மளுக்கு தெரியும். அங்க கருடா பேர்ட் காட் அப்படின்னு. அந்த நேஷனல் எம்ப்ளம் அங்க கருடா தானே மாதாஜி? நேஷனல் எம்ப்ளம் அப்படியா பிரபு? ஐ டோன்ட் நோ, நாட் ஷூர். இந்தோனேஷியா தான் இருக்குது. இந்தோனேஷியா தான் ஆமா, இது பாலிங்க. அப்போ இந்த நேஷனல் எம்ப்ளம் வந்து அவங்களுக்கு கருடர் தான், அவர் கருடா தான். எல்லா இடத்துலயுமே நான் சொல்றது வந்து ஸ்டெப்ஸ் கிளைம் பண்றோம் இல்லையா, அந்த ஸ்டெப்ஸ் பிடிக்கிறது வந்து அனந்த சேஷா பாம்புதான். அந்த மாதிரி ஒரு நம்மளால ரிலேட் பண்ண முடியாது. அங்க வந்து கருடா விஷ்ணு டெம்பிள்னா மேசிவ். அதை வந்து என்ன சொல்றது, லிஃப்ட் பிடிச்சி மேலே போகணும். அப்போ நீங்க புரிஞ்சுக்கோங்க எவ்வளோ பெரிய கோயிலா இருக்கும் அப்படின்னு. அண்ட் நம்ம சொல்றோம் இல்லையா சமுத்திர இது மந்தன், அந்த நெக்டர் அங்க வருது அந்த பர்டிகுலர் இடத்துல, அந்த விஷ்ணுவோட தலைக்கு. ஏர்போர்ட்ல கூட வச்சிருக்காங்க மாதாஜி, சேம் நீங்க சொல்ற மாதிரி. ஏர்போர்ட்டுக்குள்ள அந்த சமுத்திர மந்தன் ஏர்போர்ட்குள்ள மெயின் பாலி. இது வந்து ஏன் சொல்றா நம்மள அவ்வளோ இழுக்கும், ரைட்? அண்ட் இது வந்து கோயில் அப்படி இருக்கிற கோயில் அண்ட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். அங்க வந்து நிறைய அஃப்கோர்ஸ் சில ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். அவங்க வந்து சாஸ்திரம் இன்னும் கூட பிடிக்கணும். நம்ம வந்து கடையும் பிடிக்கிறது இல்லை, கொடையும் பிடிக்கிறது இல்லை, நம்ம அப்படி போயிட்டோம். ஆனா ஏன் சொல்றேன்னா இங்க சொல்றது எல்லாமே வந்து அந்த பாவம் நம்ம அங்க பார்க்கலாம். இந்தியால இருந்து வந்து அவ்வளோ கும்பிடுறாங்க. எதுக்குன்னா நம்ம அயோத்தியா அவங்களுக்கு எப்படின்னா இந்த முஸ்லிம்ஸ் மெக்கா ஒரு தடவையாவது வாழ்க்கையில போகணுன்றதால அயோத்தியா. இது இப்பமாவது பரவாயில்ல, நம்மளுக்கு அயோத்தியா தெரியும். 15 வருஷம் முன்னாடி நீங்க வந்திருக்கீங்களா, நீங்க நாங்க ஒரு தடவையாவது வாழ்க்கையில போகணும் அயோத்தியா, நீங்க எவ்வளவு தடவை போயிருக்கீங்கன்னு கூட நான் கேட்க மாட்டேன் அப்படின்னாங்க. நான் நினைச்சேன் கேட்கவே கேட்காதீங்க, ஏன்னா மேப்ல அயோத்தியா எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சேன், சொல்லல. ரைட்? பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 15 வருஷம் விடுங்க, 5 வருஷம் முன்னாடி நிறைய பேருக்கு அயோத்தியா எங்க இருக்கு அப்படின்னு என்ன மாதிரி நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்போ வந்து புண்ணியம், கிருஷ்ணரோட ஆசை, நம்ம எல்லாரோடைய ஆசை, பாலியில இருக்கிற எல்லாரோட ஆசையும் என்னமோ அயோத்தியா வந்து அவ்வளோ அழகா இருக்கு, ரைட்? அதனால ஏன் சொல்றேன்னா இது வந்து கம்ப்ளீட்லி டீட்டெயில் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் நம்மளுக்குள்ள வரணும். அதனால கிருஷ்ணர் தான் எல்லா இன்கார்னேஷனுக்கு ஒரிஜின். பிரபு கேட்ட மாதிரி யாரு என்ன ராமர் ஃபார்ம் கும்பிட்டாலும், பலராம் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் கொடுத்தாலும், கிருஷ்ணர் 200 ஃபார்ம் தான் ஒரிஜினல் ஃபார்ம். இது எப்படி தெரியும்? ஏதே சாம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாக்குலம் லோகம் ரிதோனந்தே யுகே யுகே. மத்தாஜி நான் எப்படி நம்ம வியாசரே சொல்றாரு, அவரே கிருஷ்ணர் இன்கார்னேஷன். ஓகே, கணேஷா எழுதுறாரு இல்ல, கணேஷா எழுதுறாரு இல்லையா, கணேஷா எழுதுறது வந்து புரிஞ்சுக்கிட்டாதான் எழுதுவாராம். அதனால அவரு புரியாத டைம் கொஞ்சம் ஸ்லோவா எழுதினாராம். அந்த டைம் தான் வியாசருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சிச்சான். அவர் சொல்றாரு வியாசர்கிட்ட, நீங்க சொல்லிட்டே இருக்கணும், நான் எழுதிட்டே இருக்கணும், நீங்களும் பிரேக் எடுக்க மாட்டீங்க, நானும் பிரேக் எடுக்க மாட்டேன், ஆனா நான் எழுதினா நான் புரிஞ்சாதான் எழுதுவேன். அப்போ அவர் புரிஞ்சிச்சுல ஏதே சாம்ச அப்படின்னா எல்லாம் இது வரைக்கும் வந்தது இனிமே வரப்போற அவதாரங்கள் எல்லாத்துக்கும் கிருஷ்ணர் தான் ஸ்வயம் பகவான் அப்படின்னா அவர் தான் ஒரிஜின் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு கணேஷா எழுதினாரு. ஸோ இதுல விட பெஸ்ட் ப்ரூஃப் இல்லை. அதெல்லாம் நம்ப மாட்டேன். பிரம்மா ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். பிரம்மாவையும் நம்ப மாட்டேன். சரி அர்ஜுனர் பரபிரம்ம பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும். சரி நம்ப மாட்டீங்க, அவனையும் நம்ப மாட்டேன். ஓகே, அசிதோ தேவலோ வியாசோ ஸ்வயம் செய்வ பவிஷிமே. ரைட்? எல்லாமே சொல்றாரு, அவரே சொல்றாரு. ஏன்னா ஆஹா ஸ்வாம் ரிஷே சர்வ தேவஷீ நாரத ததா அசிதோ தேவலோ வியாசா ஸ்வயம் செய்வ பவிஷிமே. இவங்கெல்லாம் சொல்றாங்கப்பா, ஸ்வயம் நானே சொல்றேன். இதுக்கும் நம்பலன்னா நம்ம இங்க இருக்கக்கூடாது, பூலோகத்துக்கு கூட டிஸ்குவாலிஃபை, நரகலோகம் போயிடணும். ஒத்துக்கிறீங்களா? இது எதுவுமே நான் நம்ப மாட்டேன்னா என்ன அர்த்தம்? ஒத்துக்கிறீங்களா? எல்லாம் இவ்வளவு சைலண்ட். நான் எதுவுமே நம்ப மாட்டேன்னா நீ வந்து ஏன்னா எதுவுமே நம்பலன்னா தான் போகணும். எக்ஸாக்ட்லி, ஏன்னா எதுவுமே நம்பலன்னா என்ன அர்த்தம்? எனக்கு தலைகரமும் ஓவர் ஆயிடுச்சு, தலை ஹெட் வெயிட். அப்ப நான் இங்க இருக்கிறதுக்கு இந்த வெயிட் தாங்க முடியாது பூமியால. சோ நம்ம கீழே போயிடும், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ரைட்? நான் சொல்லல, ஜென்ரல் லாஜிக். அந்த லாஜிஷியன்ஸ் மாதிரி பேசலாம். அதனால அர்ஜுனன் மாதிரி டிவோட்டிக்கெல்லாம் தேவையே இல்லை. யூனிவர்சல் ஃபார்ம் எல்லாம் வேணாம், அதெல்லாம் ப்ளீசிங் இல்லை அவருக்கு. ஏன்னா யூனிவர்சல் ஃபார்ம் டெம்பரரி, 400 ஃபார்ம் 200 ஃபார்ம் ரெண்டுமே பர்மனன்ட். ரைட்? ராமானுஜா சம்பிரதாயத்துல வெரி கிளியர்லி சொல்றாரு, சிங்கிள் மைண்டட் டிவோஷன் அந்யாபிலாஷிதா, சிங்கிள் மைண்டட், அதாவது கம்ப்ளீட்லி ஃபோக்கஸ்டு. ரைட்? ஸோ அந்த ஃபோக்கஸ்டு டிவோஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. பக்தியா அனன்ய சாக்கியா, அதையே சொல்றாரு. அப்படியே
டைரக்ட் ரியாலிட்டி. டைரக்ட்லி இன் ரியாலிட்டி என்னன்னா என்டர் இன்டு மை ரியாலிட்டி, உள்ள வா, ஏன்னா அந்த இன்டென்சிட்டியோட இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ராமானுஜ சம்பிரதாயம் கூட ரொம்ப பியூட்டிஃபுல் சம்பிரதாயம், அடியேன் என்ற ஃபீலிங், ரைட்? அது வசிஷ்ட துவைதா, துவைத்தானா ரெண்டு, நான் வேற கிருஷ்ணர் வேற அப்படின்னு. நம்ம மாதவாச்சாரிய சம்பிரதாயம் துவைத்தா ரெண்டு, ஆனா அச்சிந்த பேதா அபேதா, ரைட்? ஸோ பேசிக்லி என்னன்னா நம்ம கிருஷ்ணரும் நாமும் வேற வேற, ஆனா நேச்சர் வைஸ் நம்ம ஒன்னாகலாம், குவாலிட்டியில குவான்டிட்டியில இல்லை. ஸோ அதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து சிரவணம் கேட்க கேட்க நம்மளுக்கு லவ் ஆஃப் காட் வந்து ஏறும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டைரக்ட்லி வந்து குளோரிஃபிகேஷன் ஆஃப் பக்தி. இப்போ என்னன்னா பேரண்ட்ஸ்க்கும் 400 ஃபார்ம்ல வந்தாரு, 200 ஃபார்ம்ல மாத்தாரு, நிறைய பார்த்தோம். ஏன்னா இதுல டிஃபிகல்ட்டி என்ன நம்மளுக்கு புரியறதுக்கு இல்லைன்னா நம்மளுக்கு பக்தி இல்லைன்னு. எது டிஃபிகல்ட்டு? அவரை பத்தி கத்துக்கிறதா? அவரை பத்தி எதுவுமே டிஃபிகல்ட் இல்லை. அன்டிவைடட் டிவோஷனல் சர்வீஸ் ஒண்டி இருந்தா போறோம், வேற எதுவுமே வேண்டாம். ஸோ ஆனுகூலஸ்ய சங்கல்ப பிரதிகூலஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்வா கீர்த்தி விஸ்வாசோ கோபித்வா வரணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்ய சத்வித்தா சரணாகதி. இந்த 6 ப்ராசஸ் தான். அனுகூலஸ்ய ஃபேவரபிள், ரைட்? பிரதிகூலமா இருக்கக்கூடாது, அப்படி இருக்கிறவங்களோட சேரக்கூடாது. ஏன் மாதாஜி நான் டிவோட்டிஸோட சேரக்கூடாதா? ஆமா, நான் சேரக்கூடாதுன்னு இல்லை, பாகவதம்லயும் பார்த்தான், பேர்ட்ஸ் ஆஃப் அ ஃபெதர் ஃப்ளாக் டுகெதர், இனம் இனத்தோட தான் சேரும். ஸோ இனத்தோட சேர்ந்தாதான் ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது. அதுதான் தவிர சேரக்கூடாதா, விருப்பம் காட்டணுமா, அதெல்லாம் இல்லை. இதுதான் பாட்டம் லைன். அதனால கோபித்வா வரணும்னா என்னை காப்பாத்துவாரு அப்படின்ற நம்பிக்கை, அதுதான் பேஸ். அப்படி இருந்துச்சுன்னா சரணாகதி. ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கச்சு அவர் சொன்னாரு, ஆமா என்னை காப்பாத்திக்கிறதுக்கு கூட நான் வேலை செய்யணும். அப்படி இருந்தாலே நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்குன்னு நம்ம விடுங்கன்னு சொல்ல, நம்ம நம்பிக்கை இல்லாத ஸ்டேட்ல தான் இருக்கும். நம்பிக்கை வரணும்னா ஸ்ரவணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட். வேதங்களை பார்த்து மூளை யூஸ் பண்ணி புரிஞ்சுக்கணும்னா சான்ஸே இல்லை. வேதங்கள்ல புரிஞ்சுக்கிட்ட ஒரு குரு கிட்ட இருந்து கத்துக்கிறது தான் ஈஸி. ரெகுலேட்டர் பிரின்சிபல்ஸ் பார்க்கறது, ஃபாலோ பண்றது எதுக்கு? நம்ம வந்து பியூரிஃபை ஆகிறதுக்கு. யாரும் வந்து நீங்க சாப்பிடாம இருங்கன்னு சொல்ல, ஆனா நம்ம பியூரிஃபை கட்டுப்படுறதுக்கு. வாச்சோ வேகம் மனச குரோத வேகம் ஜிஹ்வா வேகம் உதர பிரஷ்ட வேகம் ஏதான் வேகான் விசேஷதீர சர்வாம் அபிமான் பிரதிவிம்ச சிஷ்யாத். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. எதுக்கு சொல்றாருன்னா அதெல்லாம் இருந்தாதான், கண்ட்ரோல் இருந்தாதான் நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியும். சிக்கனை சாப்பிடுறேன், ஒரு சைட்ல பொண்ணை பிடிச்சி இருக்கிறேன்னா எங்க கிருஷ்ணருக்கு டைம் கிடைக்கும்? ஏற்கனவே டைம் இல்லை, நம்மளுக்கு மைண்டே இல்லை. கட்டுப்படுத்தினாதான் ஒர்க் ஆகும்ன்றது. அது எப்படி பண்ணணும்னா கிருஷ்ணா கான்சியஸ் ஒர்க். அதனால இனிஷியல் ஸ்டேஜ்ல சாதனா இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இது எல்லாத்துக்குமே அப்ளிகபிள். தண்ணியில தள்ளி விட்டு கீழே போய் கத்துக்கோங்கன்னா முடியுமா? தண்ணியில எப்படி ஸ்விம் பண்ணணும்னு ப்ராக்டிஸ் பண்ணாதான் ஆட்டோமேட்டிக் வரும். பக்தியும் அப்படிதான். ஃபர்ஸ்ட் டேட்டி வர்ஷிப் எல்லாம் மேனுவலா பண்ணாதான் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஸோ மறுபடியும் நான் சொல்றேன், யூனிவர்சல் ஃபார்ம் டெம்பரரி, அது ஒரிஜினல் ஃபார்ம் இல்லை. ஆனா குட் ஃபார் யாரு? எலிவேஷனுக்கு யூஸ் ஆகும். பௌதிகத்தில் இருக்கிறவங்க ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி அட்ராக்ட் ஆகிறதுக்கு அவர் அதை காட்டுறாரு. ஸோ ஸ்பெகுலேட்டிவ் ப்ராசஸ்ல எதுவுமே புரிஞ்சுக்காது. டைரக்ட் குளோரிஃபிகேஷன் ஆஃப் பக்தி என்ன பண்ண முடியும்னா டைரக்டா, இப்போ புக்கெல்லாம் எழுதுறாங்க யாருன்னா டிவோட்டி தான் பண்ண முடியும். நான் டிவோட்டி மூளை யூஸ் பண்ணி பண்ணா அது தப்பா தான் இருக்கும். ஆல் ஃபார்ம்ஸ் வந்து கிருஷ்ணர் தான் ஒரிஜினல் அப்படின்றத பார்த்துருக்கோம். கிருஷ்ணர் தான் மீன்ஸ் ஆஃப் நோயிங் ஆல் வேதான்றதும் தெரியும். ஸோ கிருஷ்ணர் தான் சுப்ரீம் பகவான்ன்றதும் தெரியும்ன்றது நிறைய ப்ரூஃப். மச்சித்த மத்கத்தில் ஓகே, ஐ கம் டு தட். 7.7 அது தேவி ஏஷ குணமயா, மாயாவும் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னு தெரியும். மத்த பரதர நாட்டியர் கிஞ்ச தெஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோக்தம் சூத்ரே மணிகனா. எல்லாத்தையும் ஹோல்ட் பண்றது நான் தான், ஒரு த்ரெட்டா. நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. சமரைஸ் பண்ணணும்னா பக்தி ஒண்டிதான் சொல்யூஷன். இதுதான் பாட்டம் லைன். 200 கிருஷ்ணா வேணும்னா பக்தி வேணும். லாஸ்ட் ஸ்லோகா 11.55 மத்கர்ம கிருத் மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜித நிர்வைரா சர்வபூதேஷு யசமாமேதி பாண்டவா. டிரான்ஸ்லேஷன். எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மன அனுமானத்தின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி சிம்பிள். அவர் ஃபார்முலா கொடுத்துட்டாரு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு. ஜஸ்ட் ஒரு 5 minutes எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன், சாரி. இப்போ என்னன்னா கிருஷ்ணலோகம் போகணும்னா இன்டிமேட் கனெக்ஷன் வேணும். இன்டிமேட் கனெக்ஷன் வேணும்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் மனிதர்கள் கிட்ட எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும். ஏன்னா இன்விசிபிள். நம்ம ஹார்ட் இவ்வளோண்டு தான் இருக்கு, அதுல கிருஷ்ணர் உட்காந்துருக்காரு, நம்மளும் உட்காந்துருக்கோம். இதுல கண்ட குப்பையை போட்டோம்னா அவங்க 2 பேரும் கஷ்டாயிடும். ஜாகா ஜாஸ்தி ஆயிடும், ஸ்பேஸ் ஜாஸ்தி ஆயிடும், நடுவில் கேப்பு.
அது வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த தண்டக்மால் அவங்களெல்லாம் தூக்கி வெளில போடணும். ரைட்? இந்த கண்டிஷனல் ஸ்கோல் வந்து கிருஷ்ணரோட ரிலேஷன்ஷிப் பண்ணணும். அதுதான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதனால க்ளோரி என்னன்னா, கிருஷ்ணலோகம் போகணும்னா நம்ம இன்டிமெட்லி கனெக்ட் ஆகணும். ஒருத்தரோட வீட்டுக்கு போனோம்னா கொஞ்சமாவது கனெக்ஷன் இருக்கணும்ல. நான் போய் சித்திரலேகா மாதாஜி வீட்டுக்கு போறேன்னா, மாதாஜி நான் உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க? மாதாச்சின்னு சொல்லுவோம். நமக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால உங்களை பார்த்து தெரிஞ்சிருக்கும், வாங்கன்னு சொல்லுவோம். இதுவே நான் 2 வருஷம் முன்னாடி ஒரு 5 வருஷம் முன்னாடி கேட்டா யார்மா நீ அப்படின்னு கேட்பேன். ஆமா ஆமா. கரெக்டா? அதேதான். கிருஷ்ணலோகம் போனோம்னா யார்மா நீ அப்படின்னு கிருஷ்ணர் கேட்கிற மாதிரி நம்ம வச்சுக்க கூடாது. நம்ம வந்து கிருஷ்ணலோகம் போகணும்னு அவருக்கு நம்ம காட்டணும். மத் கர்ம கிப்ட் அப்படின்னா என்ன? என்டையர் எனர்ஜி வந்து கிருஷ்ணா கான்சியஸ் ஆக்டிவிட்டிக்கு ஃபோக்கஸ் ஆகணும். வேலையே பண்ணக்கூடாதுன்னா பண்ணுங்க. நோ ஒர்க் வந்து ரிலேஷன்ஷிப் கிருஷ்ணா இல்லாம பண்ணக்கூடாது. பேசிக்கலி நம்ம கர்ம காண்டால இருந்து கிருஷ்ண கர்மாக்கு ஷிஃப்ட் பண்ணோம். சிம்பிள். ரைட்? அதாவது கிருஷ்ணருக்கு பண்ண வேண்டியது எல்லாமே நான் சொன்ன மாதிரி எக்ஸாம்பிள், பிசினஸ் பண்ணணும்னா அவரை வச்சு பண்ணுங்க. மத் பரமா அப்படின்னா அந்த கிருஷ்ணாவோட அசோசியேட் ஆயிட்டு அவரோட சுப்ரீம் அபோர்ட், ஹையஸ்ட் அபோர்டு ரீச் பண்றதா பர்ஃபெக்ஷன். பிரம்மலோகா வேணான்வாங்க, இந்திரலோகா வேணான்வாங்க, பாதாலோகா வேணாம், சொர்க்கம் வேணாம், எதுவுமே வேணாம். என்ன வேணும்? கோலோகா. இன்ஃபேக்ட் வைகுண்டம்ல கூட ஜஸ்ட் வைகுண்டம் வேணாம், எனக்கு அங்கதான் வேணும் அப்படின்னு. ஸோ இது இன்ஃபேக்ட் பக்தர் அது கூட வேணான்வாரு. ஏன்னா அவங்களுக்கு தேவைப்படுறது வெறும் கிருஷ்ணரோட சேவை. அண்ட் மத் பக்தா அப்படின்னா ஃபுல்லா அந்த நவ பக்தி நம்மளுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா இருக்கணும். சங்க வர்ஜிதானா தப்பா இருக்கிறவங்களோட அசோசியேஷனே வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஏத்திஸ்ட் பௌதிகம் அவங்க கிட்ட இருந்தா பௌதிகம் தான் பேச்சு வரும், பௌதிகம் தான் டாபிக் வரும், பௌதிகம் தான் பேசுவோம். அண்ட் பிரதிகூலமா இருக்கக்கூடாது, அனுகூலமா இருக்கணும். கம்சா எப்பவுமே நினைச்சாரு, பட் அது நாட் வர்த். ரைட்? அண்ட் நிர்வைரா அப்படின்னா டிவோட்டி வந்து எல்லாருக்குமே ஃப்ரெண்டா இருக்கணும். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி, வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி, சுனீச்சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதா சமதர்ஷின. ஈக்குவலா பார்க்கணும். கிருஷ்ணா கான்சியஸ் தான் சொல்யூஷன். வேற சொல்யூஷன் யாருக்குமே இல்லை, டிவோட்டிக்கு இல்லை, யாருக்குமே இல்லை. ஸோ பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, இது எல்லாருமே கிருஷ்ணருக்கு கிஃப்ட் பண்ணுவார். அதான் கிருஷ்ணருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். இது வந்து சொல்லுவாங்க, டீச்சிங் ப்ரீச்சிங் பண்ணா கிளாஸ்ல உட்காந்துன்னு சொல்ல, யாருக்கு சொன்னாலும் அது பேர் ப்ரீச்சிங் தான். மாயா வந்து தொங்கி பார்க்குமா, நான் உனக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு. ஆனா கிருஷ்ணர் வந்து நான் பாத்துக்கிறேன். ஏன்னா ஏதாம் ஓகே, இவர் என்ன சொல்றாரு, யாயுதம் பரமம் குய்யம் மத் பக்தே அபிதாஷசி பக்திம் மயி பயா கித்வா யோயே வைஷ்யஸ்ய சம்சய அப்படின்னு என்ன சொல்றாரு, எனக்கு ரொம்ப டியர்ப்பா நீ அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லி கொடுக்குறவர் தான் எனக்கு ரொம்ப டியர். இப்போ ஒண்டி இல்லை, எப்பவுமே அவர் தான் அப்படின்னு சொல்றாரு. அவன் வந்து ஏன்னா அவர் இஸ் ரிஸ்கிங் இஸ் லைஃப். யாருன்னா நம்ம பார்த்துக்கோம், ஜீசஸ் கிரைஸ்ட். நீங்க சொல்லுங்க, யாரெல்லாம் ரிஸ்க் எடுத்தாங்க கிருஷ்ணா கான்சியஸ் பத்தி பேசுறதுக்கு? யாரெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறாங்க? இல்ல ஆச்சாரியர்களும் எடுக்கிறாங்க மாதாஜி. ஓகே, பட் லைஃபே ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, கொல்ல பண்ணாலும் நான் கிருஷ்ணர் பேரை சொல்லாம இருக்க மாட்டேன்னு யாரு? பிரபுபாதர். பிரபுபாதா கொலை பண்ற லெவல் இல்ல, ஆச்சாரியர் போனாலும் ரிஸ்க் எடுத்தாரு. நைஸ் எக்ஸாம்பிள். நான் உயிரே போனாலும். ஹரிதாஸ் தாகூர் மாதாஜி. எக்ஸலென்ட். ஹரிதாஸ் டாகூர். ஹரிதாஸ் டாகூர் ஒரு எக்ஸாம்பிள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Thank you புஷ்பா மாதாஜி. நெக்ஸ்ட் பையன் யாரு? நெக்ஸ்ட் ரூப கோஸ்வாமி. இப்ப வந்தவங்களை விடுங்க மாதாஜி. பிரகலநாதன். பிரகலாத். எக்ஸலென்ட். பிரகலாத் 5 வயசுல என்ன ப்ராப்ளம் அவனுக்கு? நீ வந்து விஷ்ணு பேர் சொன்னா கொண்டுடுவேன். கொண்டுக்கோ, நான் சொல்லுவேனே. ஸ்கூல்ல போய் பசங்க கிட்ட எல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுவேனே, விஷ்ணு சொல்லுவேனே. அதுதானே ப்ராப்ளம். நம்ம நித்யானந்தா பிரபு, நீ விஷ்ணு பேரு கிருஷ்ணா கிருஷ்ணா சொன்னா மண்டையோட நான் சொல்லுவேனே, அதுதான் ப்ராப்ளம். ஸோ அதனால்தான் நிர்வைராகா அப்படின்றது சைலா பிரபுபாதோட எக்ஸ்பிளனேஷன் சொன்ன. ராமானுஜாச்சாரியா என்ன சொல்றாங்கன்னா, வருத்தப்படலாமா வருத்தப்படக்கூடாதா பௌதிகத்துல? நீங்க சொல்லுங்க. வருத்தப்படலாம் மாதாஜி. சந்தோஷப்படலாமா சந்தோஷப்படக்கூடாதா பௌதிகத்துல? சந்தோஷப்படக்கூடாது. சந்தோஷம் வரும் மாதாஜி. ரெண்டுமே பார்த்தாதான் வரும். சந்தோஷம் துக்கம் ரெண்டுமே பண்ணலாம். ஆனா எதனால ராமானுஜாச்சாரியா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு, ரெண்டுமே வரும். ஆனா இந்த டுவாலிட்டி வரக்கூடாதுன்னு இல்ல, வரலாம். ஆனா அது கிருஷ்ணர் கோசம். கிருஷ்ணர் கிட்ட இல்லையே என்ற துக்கம் படலாம், கிருஷ்ணரோட ஒரு இருக்கமே என்ற சந்தோஷப்படலாம், தப்பே இல்லை. ஆனா ரெண்டுமே கிருஷ்ணரை வச்சு இருக்கணும். ரைட்? அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் என்னோட கர்மானாலதான் பிரச்சனை அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும். இது வந்து என்னன்னா, நம்பிக்கையோட இருந்து கம்ப்ளீட்டா பரம புருஷா, அதாவது கிருஷ்ணா புருஷோத்தமன் மேல சரண்டர் ஆயிருக்கணும். இதெல்லாம் இருந்தா ஒருத்தன் வந்து ஹேட்ரடே வராது. ஏன்னா நான் தான் தப்பு பண்ணேன், ஓகே,
அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நான் தப்பு பண்ணேன், அப்ப அவன் என்ன பண்றது, அவன் ஒரு லூஸ் விடுங்க அப்படின்னு இக்னோர் பண்ணிடும். ஸோ கிருஷ்ணா தான் எல்லாத்துக்குமே ஒரிஜினல். யூனிவர்சல் ஃபார்முக்கும் சரி, 400 ஃபார்முக்கும் சரி, அந்த கால ரூபம் மீழ்ந்து அதுக்கும் கிருஷ்ணா தான் சோர்ஸ்னு. ஆனா கிருஷ்ணாவை பார்க்க விரும்புறது நம்ம எல்லாருமே 200 ஃபார்ம்ன்றதை நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு பிரேமானந்தா கண்ணு வேணும் அப்படின்னு. அர்ஜுனாக்கு வந்து இது புரிஞ்சிச்சு. அதனாலதான் அவர் வந்து ஃபுல்லா கிருஷ்ணரை டிபெண்ட் பண்றாரு. இதுதான் சாப்டரோட மீனிங். 11th சாப்டர் கிளியரா எப்படி நம்ம ரீச் பண்ணலாம் கிருஷ்ணாவை. மத் கர்மக்கு ஒர்க் பண்ணு கிருஷ்ணாக்கு. மத் பரமா சுப்ரீம் கோல் கிருஷ்ணர் நவே. மத் பக்தா டிவோஷனல் சர்வீஸ்ல. சங்க வர்ஜித அன்வான்ட் சங்கம் கட் பண்ணு. நிர்வைரா எல்லாருக்கும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணு. இதுதான் எசன்ஸ் ஆஃப் பகவத்கீதா. ஒன்லி பியூரிஃபைட் டிவோஷனல் சர்வீஸ், ஞானா அண்ட் கர்மாவில இருந்து ஃப்ரீயா இருந்தாதான், அதாவது பொறாமை இல்லாம அனசூயவே இல்லாம இருந்தா கிருஷ்ணரை ரீச் பண்ணலாம் அப்படின்னு ஈஸி ஃபார்முலா சொல்றாரு. ஸோ சங்க வர்ஜிதானா இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் இல்லாம இதெல்லாம் பண்ணா நம்ம பக்தியை போய் அடையலாம்ன்றத அவர் சொல்றாரு. ஸோ நம்ம 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷன் நான் ரிப்பீட் பண்ணல, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால பகவத்கீதா என்ன கண்டிஷன் சொல்ல, நான் தான் அப்படின்றது வந்து கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்றது. அதுக்கோசம் தான் இது. யாருக்கோசம் பகவத்கீதா? நம்மளுக்கோசம் தான். பர்பஸ் என்ன? நம்மளோட ரிலேஷன்ஷிப் கிருஷ்ணருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ப்ராசஸ் என்னன்றது 11.55ல சொல்லியிருக்காங்க. ஸோ 11.55 நெக்ஸ்ட் வீக் வரைச்சு எல்லாரும் பயாட் பண்ணிட்டு வாங்க. ரைட்? மத் கர்மக்கு மத் பரமோ இதெல்லாம் தெரிஞ்சா ஆட்டோமேட்டிக்கா ரிசல்ட் என்ன? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். நேரா கிருஷ்ண லோகத்துக்கு என்ட்ரி. தெரியலன்னா மறுபடியும் பூலோகத்துல என்ட்ரி. ஸோ எல்லாமே கிருஷ்ணர் கோசம் பண்ண ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா ஆகும் அப்படின்றதா இதோட எசன்ஸ். அதனால இதோட நம்ம இந்த சாப்டரை முடிவு வந்துட்டோம். ஸோ வாஞ்ச கல்பதுருபியஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே. தேங்க்யூ ஸோ மச். இதோட நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீக் நம்ம பார்க்கணும், ப்ரெசன்டேஷனும் பண்ணலாம். சரிங்களா?